எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी, प्रणाम माताजी। हरे कृष्ण हरे माता कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. हरे எல்லாரும் कृष्ण माताजी। ஹரே हरे கிருஷ்ணா. कृष्ण माताजी। எல்லாரும் தீபாவளி மூட் எல்லாருக்குமே இல்லையா? பர்ச்சேஸ் हरे எல்லாம் कृष्णा माता जी, प्रणाम माता जी। பிரणाம் மாதாஜி. என்ன மாதாஜி ரொம்ப குரல் ரொம்ப மோசமாயிருக்கு? டூர் போயிட்டு வந்தது ரொம்ப கோல்டா இருக்கு, ரொம்ப டயர்டா இருக்கு. அதான் மாத்தாஜி. பண்டிகைக்கு அதிரசம் பண்றதுக்குள்ள ரெடி ஆகணும்ல நீங்க. அது பண்ணிடவே மாத்தாஜி, அதுக்குள்ள டைம் இருக்குல்ல, பண்ணிடவே மாத்தாஜி. ஓகே ஓகே ஓகே. ஒரு 2 days ரெஸ்ட் எடுத்தா சரியா போயிடும் மாத்தாஜி. சரியா போயிடும். ரொம்ப கான்ஃபிடென்ட். குட். நோ இஷ்யூஸ். ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्। नष्टप्रायेषु आभद्रेषु नित्यं भागवत सेवयां भगवत्य उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेयशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राध कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामी निधि नामिने। नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 रामा राम राम हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 रामा राम राम हरे हरे। இப்போ நம்ம இந்த குந்தி பிரேயர்ஸ் எது வரைக்கும் 43 ஸ்லோகம் வரைக்கும் இல்லையா? ஓகே, ஸோ நம்ம குந்தி பிரேயர்ஸை பார்க்கலாம். இது ரொம்ப அழகான பிரேயர்ஸ். இன்னைக்கு முடிக்க முடியுதுதான்னு பார்க்கலாம். ஓகே, ஸோ குந்தி உவாச்ச நமஸ்யே புருஷம் பாத்யம் ஈஸ்வரம் பிரகிருதே பரம் அலக்ஷ்யம் சர்வபூதானாம் அந்தர்பஹிரவஸ்திதம். எஸ், டிரான்ஸ்லேஷன் பர்பட் வாசிங். யார் வேணாலும் வாசிங். हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமதி குந்தி கூறினாள், கிருஷ்ணா, தாங்கள் ஆதி புருஷரும் ஜட இயற்கை குணங்களால் பாதிக்கப்படாதவரும் ஆவீர். எனவே தங்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். அனைத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் தாங்கள் இருப்பினும் யாருக்கும் புலப்படாதவராகவே இருக்கிறீர்கள். பொருளுரை. பகவான் ஸ்ரீமதி குந்தி தேவியின் மருமகனின் பாகத்தை ஏற்றிருந்த போதிலும் அவரே முழுமுதற் கடவுள் என்பதை குந்தி தேவி நன்கு அறிந்திருந்தாள். அத்தகைய ஞானோதயம் பெற்ற பெண்ணொருத்தி அவளது மருமகனை வணங்கும் தவறை நிச்சயமாக செய்ய மாட்டாள். ஆகவேதான் அவள் அவரை ஜடப்பிரபஞ்சத்திற்கு அப்பாற்பட்ட ஆதி புருஷர் என்று அழைத்தாள். அனைத்து ஜீவராசிகளும் தெய்வீகமானவர்களே என்றாலும் அவர்கள் ஆதி புருஷர்களோ அல்லது குறையற்றவர்களோ அல்ல. ஜீவராசிகள் ஜட இயற்கையின் வலையில் விழுந்துவிடக்கூடிய தன்மை உடையவர்களாவர். ஆனால் பகவான் ஒருபோதும் அத்தகையவர் அல்ல. ஆகவே அவர் எல்லா ஜீவராசிகளுக்கும் தலைமையானவர். நித்யோ நித்யானாம் சேதன சேதனானாம் என்று வேதங்களில் விவரிக்கப்படுகிறார். பிறகு மீண்டும் அவர் ஈஸ்வரர் அல்லது ஆண்டவன் என்று அழைக்கப்படுகிறார். ஜீவராசிகள் அல்லது சந்திர சூரியர்களை போன்ற தேவர்களும் கூட ஓரளவிற்கு ஈஸ்வர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களில் ஒருவரும் பரம ஈஸ்வரர் அல்ல. பகவான் மட்டுமே பரமேஸ்வரராக அல்லது பரமாத்மாவாக இருக்கிறார். அவர் உள்ளேயும் இருக்கிறார், வெளியிலும் இருக்கிறார். அவர் ஸ்ரீமதி குந்தியின் முன் அவளது மருமகனாக இருந்த போதிலும் அவர் அவளுக்குள்ளும் மற்ற அனைவருக்குள்ளும் கூட இருந்தார். எல்லோருடைய இதயத்திலும் நான் இருக்கிறேன். என்னால் தான் ஒருவருக்கு ஞாபகம், மறதி மற்றும் அறிவு முதலானவை வருகின்றன. வேதங்களை தொகுத்தவரும் வேதாந்தத்தின் ஆசிரியரும் நானே என்பதால் எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவனும் நானே என்று
பகவத்கீதையில் 15.15 பகவான் கூறுகிறார், பகவான் ஜீவராசிகளின் உள்ளும் புறமும் இருந்தாலும் அவர் கண்களுக்கு தெரியாதவராகவே இருக்கிறார் என்று குந்தி மகாராணி உறுதி செய்கிறாள். சாதாரண மனிதனுக்கு பகவான் ஒரு புரியாத புதிராகவே இருக்கிறார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பிரதட்சமாக தம்முன் இருப்பதை குந்தி தேவி நேரடியாக கண்டாள். எனினும் அஸ்வத்தாமனுடைய பிரம்மாஸ்திரத்தின் தாக்குதலிலிருந்து உத்தராவின் கருவை காப்பாற்றுவதற்காக அவளது கருப்பைக்குள் அவர் புகுந்தார். ஸ்ரீ கிருஷ்ணர் சர்வ வியாபகம் உடையவரா அல்லவா என்பதில் குந்தி தேவிக்கு புரியாத புதிராக இருந்தது. உண்மையில் அவர் இரண்டும் ஆவார். ஆனால் சரணடையாத ஆத்மாக்களுக்கு தம்மை அவர் காட்டுவதில்லை. இவ்வாறு அவரை காட்டிக் கொடுக்காமல் மறைக்கும் திரை பரமபுருஷரின் மாயா சக்தி என்று அழைக்கப்படுகிறது. மேலும் கீழ்ப்படியாத ஆத்மாக்களின் வரம்புக்கு உட்பட்ட காட்சியை மாயாசக்தி கட்டுப்படுத்தி விடுகிறது. அது பின்வருமாறு விவரிக்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இங்க நாம அதாவது பகவானுடைய புகழாரங்களை குந்தி தேவி அவர்கள் வந்து புகழாரங்கள் சூட்ட போகிறார். ஸோ நமக்கு தெரியும் கிருஷ்ணர் வந்து யாரு, குந்தி தேவியுடைய அண்ணனுடைய மகன் இல்லையா? அப்போ மருமகன் அப்படிங்கிற ஒரு உறவு முறை உண்டு. அது எந்த தளத்துல இருந்து நாம நோக்கிறோம்? பௌதிக தளத்துல இருந்து. ஆனா அவர்தான் அந்த பரம்பொருள் என்பதுமே குந்திக்கு தெரியும். ஸோ அதனாலதான் அவருக்கு வந்து நமஸ்காரங்களை தெரிவிக்கிறாள் இந்த இடத்துலன்றதுக்கு கிளாரிபிகேஷன். யாருமே மருமகனுக்கு நமஸ்காரத்தை தெரிவிக்க மாட்டார் இல்லையா? மருமகன் தான் அதாவது ஒரு அத்தைக்கு வந்து நமஸ்காரங்கள் வந்து தெரியும். ஈவன் கிருஷ்ணருமே அந்த இது செயல்படுவார் இல்லையா? ஸோ நமஸ்காரங்களை வந்து அத்தைக்கு வந்து கொடுப்பார். கிருஷ்ணர் வந்து எல்லா பிளாட்ஃபார்ம்லயுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பௌதிக தளத்துல இருந்து கொண்டும் அவருடைய செயல் வந்து அந்தந்த கதாபாத்திரங்களுக்கு ஏற்ற மாதிரி செயல்பட்டார். ஆனா அவர் உள்ளுக்குள்ள வந்து அனைத்துமே வந்து ஆன்மீக அந்த தளத்துல இருந்துதான் அது செயல்படுத்தப்படும். ஏன்னா ஹீஸ் ஆல்வேஸ் இந்த ஹிடன் மோட். அதை வந்து புரிஞ்சுக்கிறது வந்து அந்த ஆன்மீக தளத்துல யாரு நிலை பெற்றிருக்கிறார்களோ அவங்களால மட்டும்தான் அதை புரிஞ்சுக்க முடியும் இல்லையா? சோ வேதங்களை தொகுத்தவர் அவர்தான், வேதங்களால் அறியப்பட வேண்டியவரும் அவர்தான். அவராலே நமக்கு ஞாபக சக்தியும் மறதியும் தோன்றுகின்றது, ஞானமும் அவரிருந்தே நமக்கு கிடைக்க பெறுகின்றது. இத்தனையுமே அந்த ஒரு ஸ்லோகத்திலேயே நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? நித்யோ நித்யோனா சேத்தன சேத்தனானாம். அவர் உணர்வானவர், நாமளும் உணர்வானவர்கள். அவர் நித்தியமானவர், இந்த ஜீவன்களாகிய நாம் எல்லாரும் நித்தியமானவர்கள் தான். ஆனா நமக்கும் அவருக்கு வந்து வேறுபாடு என்னன்னா, அவர் அளவிட முடியாதவர் இல்லையா? அவர் ஜடம் சேத்தனம் இரண்டையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா சேதனமாகத்தான் அவருடைய செயல்பாடுகள்ல பார்க்கலாம். நாம் அப்படி கிடையாது. நாம் ஜடத்தை ஜடமாகவே பார்ப்போம், சேத்தனத்தை சேதனமாக தான் பார்ப்போம். அதுவுமே இந்த சேதனம் என்பது அதாவது ஆன்மீக தன்மையுடைய அந்த பொருளா இருக்கக்கூடிய அந்த ஜீவன் வந்து அந்த ஜீவனை பற்றி தெரிந்தால் மட்டும்தான் நம்ம சேதனமா பார்ப்போம். இல்லைன்னா நாம எல்லாமே வந்து உடல் தளத்துல இருந்து தான் நாம நோக்குகின்றோம். இதுதான் மனிதனுடைய குறையுடைய நிலை. சோ பகவான் வந்து குறையற்ற நிலையில இருக்கார், நாம குறையுடைய நிலையில இருக்கோம். ஆனால் நாம அவர் என்றைக்குமே ஒன்றாக மாட்டோம். அவர் தவறி விழாதவர், நாம விழக்கூடியவங்க தான். நம்மளாம் விழுந்ததுனால்தான் இந்த இடத்துல இருந்து உட்கார்ந்துருக்கோம் இல்லையா? சோ இல்லைன்னா நாம் இந்த இடத்துல இருக்கவே மாட்டோம். எப்பவுமே இறைவனுக்கு தொண்டாற்ற வேண்டிய அந்த மனப்பான்மை இருந்திருந்தால் நாம மேலுலகத்திலே இருந்திருப்போம். எப்பொழுது நாம இறைவனை ஒத்தவர்களாக நம்மள செயல்பட நினைச்சோமோ அதனால இந்த பிரபஞ்சத்திற்கு நாம கொண்டு வரப்பட்டோம். இங்கே வந்து லான் அதாவது குந்தியினுடைய உத்திரையினுடைய கருவுல பிரம்மாஸ்திரம் என்ன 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 செய்தது? ஆக்சுவலி உத்திரையனுடைய கருவுல வந்து பரீட்சித் மகாராஜ் வந்து மரணம் எய்தினார் அப்படிங்கிறது தான் உண்மை. அதை மீண்டும் வந்து அந்த பிறவி எடுக்க செய்தது வந்து பகவானுடைய கருணையால் அப்படிங்கிறதுமே நாம தெரிஞ்சுக்கணும். அவர் வந்து மரணிக்காமல் இல்லை, அது ஒரு புனர் ஜென்மம் மாதிரிதான் அவர் வந்து எடுத்தார் என்று சொல்லப்படுகிறது. அதுதான் இந்த இடத்துல என்டர்ட் வித்தின் த ஊம்பு இல்லையா? அதாவது உத்திரையனுடைய கருவுக்குள்ளே சென்று அந்த அஸ்வத்தாமன் ஏகிய அந்த கருவினால் வந்து அந்த குழந்தை வந்து மரணிக்கிறது. மீண்டும் வந்து அதை வந்து பிழைக்க வச்ச அந்த ஒரு செயல் வந்து பகவான் தான் செய்தார். அதனாலதான் நீங்க இந்த ஐ திங்க் இந்த சாப்டர்லயே முந்தைய சாப்டர்லயே எங்கேயோ வரும். நோ, இன் செகண்ட் கேண்டோல வருது. எஸ், செகண்ட் கேண்டோ 3rd சாப்டர்ல வருது ஆக்சுவலி. அதுல ப்ரீவியஸ் பர்த்ன்னு சொல்லப்பட்டிருக்கும். ஸோ அதை பார்த்தோன்னே நமக்கு டவுட் வந்துடும். பின்னாடி நீங்க படிப்பீங்க,
அப்போ நீங்க அதை டவுட் படவே கூடாது. இது எப்படி ப்ரீவியஸ் பர்த் அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஒரு இடத்துல வந்து வருது அந்த சாப்டர் 2 இல்ல, கேண்டோ 1 கிடையாது, கேண்டோ 2 சாப்டர் 3 இதுல ஒரு பிளேஸ்ல வருது ஆக்சுவலி. எந்த பிளேஸ்ல நானும் படிச்சேன். அது நீங்க ஒருவேளை மாதாஜி உங்களை படிக்க வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, போலிஷ் ஐ திங்க் சம் பிளேஸ் இந்த சாப்டர்ல வருது. இனி ப்ரீவியஸ் ஜென்மா அப்படிங்கிற மாதிரி வரும். அப்போ எல்லாருக்குமே ஒரு டவுட் வரும், இது எப்படி ப்ரீவியஸ் ஜென்மா அப்படிங்கிற ஒரு டவுட் நமக்கு வரும் இல்லையா? பரிஷித் மகாராஜாவுக்கு முந்தைய பிறவி என்பது மரணம் என்பது கருவிலேயே வந்து மரணத்தை கண்டதால மீண்டும் புனர்ஜென்மம் பூண்டதால தான் அவருக்கு வந்து அந்த ப்ரீவியஸ் பர்த்ன்றதை வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. எங்கேயோ ஒரு இடத்துல வருது, அதை நான் நெக்ஸ்ட் கிளாஸ்ல வேணாம், இனிமே நான் படிக்கணும். அது அந்த எக்ஸாம் எழுதலை நான். ஸோ படிக்கும்போது அதை அண்டர்லைன் பண்ணி உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன் நான். ஓகே, ஸோ அப்போ அந்த இடத்துல அது எப்படி புனர்ஜென்மன்றது வந்து நம்ம இன்னொரு முந்தைய பிறவி நம்ம எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிறது வந்து நமக்கு டவுட் வரும். ஆனால் அதுக்கான இந்த இது வந்து கனெக்டிவிட்டி இங்கேயே கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகே, entered into the within the womb of Uttara to save her embryo from the attack of Ashwadhama's Brahmastra. Kundi herself was puzzled about whether Shri Krishna is all pervasive or localized. இல்லையா? அதாவது பகவான் உள்ளுக்குள்ளேயும் இருக்காரா இல்லை வெளியில தான் இருக்காரா, எல்லா இடத்துலையும் பரவி இருக்காரா இல்லை உள்ளுக்குள்ள மட்டும்தான் இருக்காரா அப்படிங்கிறது அந்த டவுட் வந்து பசில்டுன்னா ஒரு இது இருக்குமா இல்லையா அப்படிங்கிற ஒரு இது வரும் இல்லையா? அது இன்ஃபேக்ட் அவர் இரண்டுமே தான் இல்லையா? அவர் உள்ளுக்குள்ளேயுமே பரமாத்மாவாக நம்ம ஹதயத்தில் இருக்கார், மேலும் எல்லா இடங்களிலுமே அவர் வந்து வியாபித்தும் இருக்கிறார். பட் he reserves the right not being. ஆனா அவர் எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய அந்த குவாலிட்டி வந்து பார்க்கக்கூடிய கண்கள் நமக்கு கிடையாது, உணரக்கூடிய பக்குவம் நமக்கு கிடையாது. அதுதான் உண்டு. நமக்கு அந்த குவாலிஃபிகேஷன் வரும்போது கண்டிப்பா இறைவனை காண முடியும். அதற்கு நாம பக்தியில வந்து ஒருநிலைப்படுத்தி நம்ம பக்தி பண்ணும்பொழுது ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் பகவான் நமக்கு கண்டிப்பா காட்சி கொடுப்பார். தட் ஷுட் பி ஒன் ஆஃப் த ப்ரேயர்ஸ் நம்ம பண்ணணும். அட்லீஸ்ட் நம்ம இந்த வாழ்நாள்ல ஒரு முறையாவது இறைவனை தரிசனம் பெறுவதற்கான பாக்கியத்தை பெறணுன்ற அந்த பிரார்த்தனைகள், அவர் தரிசனம் கொடுக்குறாரோ இல்லையோ, ஆனா நம்ம ஷுட் டெவலப் தட் டிசையர் ஆக்சுவலி. ஓகே, ஸோ அந்த டிசையர் இருக்கணும். ஸோ ஆர் நாட் எக்ஸ்போஸ்டு, அதாவது பகவான் யாருக்கு காட்சி கொடுக்கணுன்றது அவர் he has the right to reserve it actually. ஓகே, இன்னாருக்கு காட்சி கொடுக்கணும் இன்னாருக்கு காட்சி கொடுக்க கூடாது என்பது எல்லாமே பகவானுடைய ரைட்ஸ். அது இப்போ நாம கூட சில நம்ம வீட்டிலே பெரியவங்க இருக்காங்க, 4 பிள்ளைங்கன்னா இவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி அவங்களுக்கு அந்த ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறது எல்லாமே கொடுக்குறாங்க இல்லையா? ஸோ அப்போ அந்த ப்ராப்பர்ட்டி வேல்யூ வேணா ஈக்குவலா இருக்கலாமே ஒழிய, எஸ் ஆப்ஷன்ஸ் நம்ம கேட்க முடியும் நம்ம எப்படி பிரார்த்திக்கிற மாதிரி. ஆனா தாய் தந்தையர் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி மேல பக்கம் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி பெரியவனுக்கு தான் கொடுக்கணுன்ற அந்த ரைட்டோட கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அது அவங்களுடைய டிசிஷன் தான். ஸோ அந்த டிசிஷன் மேக்கிங் வந்து இட் இஸ் டோட்டலி இந்த பேரண்ட்ஸ் ஹேண்ட். பௌதிகத்திலேயே நம்ம ரைட்ஸை வச்சுட்டு நம்ம அடுத்த ஜெனரேஷன்கிட்ட நம்ம பேசுறோம் இல்லையா? அதுபோல பகவான் வந்து எத்தனை ஜெனரேஷன்ஸ்க்கெல்லாம் ஹெட் இல்லையா? நம்மள மாதிரி ஜீவன்களை எவ்வளோ படைச்சிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது யாருக்கு எங்க எப்பொழுது காட்சி கொடுக்கணும் என்ன கொடுக்கணும் எல்லாமே அவருக்கு தெரியும். அதனால அந்த ரைட்ஸ் வந்து அவருக்கு தான், இஸ் ரிசர்வ் தட் ரைட்ஸ் ஆக்சுவலி. அதனால மேலும் யார் அவருக்கு சரணாகதி அடையலையோ அவங்களுக்கு கண்டிப்பாக பகவான் காட்சி கொடுக்கவே மாட்டார். those have not surrendered அப்படின்னா காட்சி கொடுக்க கூடாது என்பது என்னத்துக்கு காரணம்னா, அவர் காட்சி கொடுத்தா கூட அவர் என்ன பண்ணும், fools will deride me அப்படின்ற அந்த ஒரு ஸ்லோகம் கூட பகவத்கீதையில இருக்கு இல்லையா? அவர் இந்த பிரபஞ்சத்துல இறங்கி வரும்பொழுது அவரையுமே ஒரு சாதாரண மனிதனாக, எக்ஸாம்பிள் சகுனி எடுத்துக்கோங்க, துரியோதனன் எடுத்துக்கோங்க இல்லையா? ஸோ தூது வந்த போது என்ன பண்ணாங்க, ஆக்சுவலி அவரை வந்து காலாகிரகத்துல அடைக்கணும்னு நினைச்சாங்க இல்லையா? ஆனா அவருடைய மாயையில போய் அவங்க வந்து இல்யூஷன்ல மாட்டின்னு என்னன்னாங்க, தே ஒன்லி ஃபெல்ட் தே ஆர் இந்த துரியோதனன் அந்த காலாகிரகத்துல இருக்கிற மாதிரி ஃபீல் ஆனான் இல்லையா? அவன் வலியும் வேதனையுமே அனுபவிக்கிறான். ஸோ அதான் ஃபியூச்சர் என்ன நடக்கும்ன்ற விஷனையுமே வந்து கிருஷ்ணர் அவனுக்கு வந்து தரிசனத்தை கொடுக்குறாரு ஆக்சுவலி. ஸோ அப்படி இந்த என்னது பகவான் யாருக்கு தரிசனம் கொடுக்கணும் யாருக்கு தரிசனம் கொடுக்க கூடாது, ஆனா அதுக்கான குவாலிஃபிகேஷன் இருந்தா கொடுத்துருவார். ரிசர்வேஷன் வந்து இந்தந்த குவாலிஃபிகேஷனுக்கு இதுன்றத வந்து அவர் வச்சிருக்கார். எப்படி நாமளும் இன்ஜினியரிங் படிச்சா இன்ஜினியரிங் பட்ட படிப்பு கிடைக்கும், அதே மாதிரி சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் எக்ஸாம் எழுதினாதான் நம்ம வந்து கிளியர் பண்ணாதான் நம்ம வந்து
ஒரு ஆடிட்டரா வேலை செய்ய முடியும் அப்படிங்கறதெல்லாம் நமக்கு அந்த குவாலிஃபிகேஷன் இருக்கோ, அது போல பக்தி ஸ்டெப்ஸ்ல வந்து நாம எங்க இருக்கோம், அட்லீஸ்ட் நம்ம அனர்த்த நிவர்த்தியாவது நம்ம வந்து கடந்து இருக்கணும். அப்ப இறைவனை வந்து தரிசனம் பெறுவதற்கு. அப்படி அந்த நிலையில அனர்த்த நிவர்த்திக்கு வந்தாலே நாம வந்து இறைவனிடத்துல சரணாகதிக்கான மார்க்கத்துல தான் இருப்போம். ஆனா அதுல நாம தூய்மை அடைந்தவர்களாக ஆகும் பொழுது நாம அந்த பிரேமை பாவம் பிரேமை எல்லாமே நமக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த நிலைக்கு நாம போகணும். திஸ் செக்கிங் கண்டென்ட் இஸ் கால்ட் அஸ் மாயா எனர்ஜி. அதாவது இதுக்கு நம்ம எப்படி இதை வேலிடேஷன் பண்றோம், இது எப்படி நம்ம வந்து இது இந்த நிலையில தான் இருக்கும்ன்றது வந்து நம்ம எப்படி அதை வந்து அந்த அறிகுறிகள் எல்லாம் என்னன்றது பார்க்கும் பொழுது, இந்த பக்தி பாதையில போகும்பொழுது நாம எந்த அளவுக்கு ஒவ்வொரு ஸ்டெப்லயுமே நமக்கு வந்து டைவர்ஷன்ஸ் இருக்கும் இல்லையா? அதாவது ஒவ்வொரு க்ஷணத்திலுமே நமக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் செலெக்ஷன் பண்றதுல. ஒரு சமயத்துல வந்து நம்ம பக்திக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துட்டே இருப்போம். ஆனா இதெல்லாமே அதுக்கு ஒரு தடைக்கல்லாம் இருக்கும்பொழுது இதன் தரப்பில் ஈர்க்கப்பட்டாலும், ஃபார் எக்ஸாம்பிள் டிவி பார்க்கறது. ஓகே, இதை எடுத்துக்கலாம், ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். வி ஆர் இந்த பக்தி இல்லையா? இந்த பக்தியில வந்து நம்ம வந்து சாதாரண டிவி ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நம்ம பார்ப்பதற்கு நிறைய வாட்டி நம்ம ஈர்க்கப்படுவோம் இல்லையா? ஆனா அதெல்லாம் இப்போ ஓரளவுக்கு நம்ம குறைஞ்சிருக்கோம் நம்புறேன் நான். முன்னாடியெல்லாம் நம்ம உட்காந்து டிவி பார்ப்போம். இப்போ ஆனா நம்ம டிவி பார்க்கறத வந்து நிறையவே குறைச்சிருக்கோம். ஆனாலும் அந்த டிவி பார்க்கணும்ன்ற அந்த உந்துதல் என்பது நம்ம கிட்ட இருக்கும். தட் இஸ் கால்ட் ஆஸ் த மாயா எனர்ஜி. நம்மள எப்பயுமே டெஸ்ட் பண்ணிட்டே இருப்பா. நம்ம முழுமையா பகவான் இடத்துல சரணாகதி அடைஞ்சிருக்கிறோமா, இல்ல இன்னுமே வந்து நம்ம இந்த பௌதிகத்துல நடக்கக்கூடிய இந்த ரெக்ரியேஷன்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கணும்னு மனசு இருக்கா அப்படிங்கறது எல்லாமே எப்பவுமே சோதிச்சுட்டே இருப்பா. ஸோ அந்த செக்கிங் கரெக்டேன் தான், அந்த சோதனை தான் வந்து எது மாயை. அண்ட் இட் கண்ட்ரோல்ஸ் த லிமிட்டட் விஷன் ஆஃப் த ரெபெலியஸ் சோல். அது அப்படியே வந்து நம்ம பின்வரக்கூடிய ஸ்லோகத்துல நாம பார்க்க போறோம். ஓகே, எஸ். மாயா ஜவனிகா சன்னம் அஜ்ஞாதோக்ஷஜம் அவ்யயம் நா லக்ஷயசே முதா த்விஷா நதோ நாட்யதரோ யதா. எஸ், translation and purport passing. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Passing. நீங்கள் குறையுடைய புலன் உணர்வின் எல்லைக்கு அப்பாற்பட்டவராவீர். நீங்கள் மாயா சக்தியின் திரையால் மூடப்பட்டுள்ள குறையற்றவராகவே என்றும் இருக்கிறீர்கள். நடிகரை போல் உடை அணிந்திருப்பவரை அடையாளம் காண முடியாததை போலவே முட்டாள்களின் கண்களுக்கு நீங்கள் புலப்படாதவராகவே இருக்கிறீர்கள். பொருளுரை. குறைந்த அறிவுள்ளவர்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை நம்மை போன்ற ஒரு சாதாரண மனிதன் என்று தப்பாக எண்ணுகின்றனர் என்று பகவத்கீதையில் பகவான் கூறுகிறார். இதனால் அவர்கள் அவரை ஏளனம் செய்கின்றனர். இதைத்தான் குந்தி தேவியும் இங்கு உறுதி செய்கிறாள். பகவானின் அதிகாரத்தை எதிர்ப்பவர்கள் சிற்றறிவு உள்ளவர்கள் ஆவார். இவர்கள் அசுரர்கள் எனப்படுகின்றனர். அசுரர்களால் பகவானின் அதிகாரத்தை ஏற்க முடியாது. பகவான் நமக்கிடையில் ராமர், நரசிம்மர், வராகர் போன்ற உருவங்களிலோ அல்லது அவரது சுயமான கிருஷ்ண ரூபத்திலோ தோன்றும் பொழுது மனிதர்களால் இயலாத பல அற்புதமான செயல்களை அவர் நிகழ்த்துகிறார். இந்த மகா புராணத்தின் 10வது காண்டத்தில் நாம் காணவிருப்பதை போல் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவரது தாயின் மடியில் படுத்திருந்த நாட்களில் இருந்தே பல அமானுஷ்யமான செயல்களை செய்துள்ளார். பூதனா அரக்கி குழந்தை கிருஷ்ணரை கொள்வதற்காக அவளது முளைக்காம்பில் விஷத்தை தடவியிருந்தாள் என்ற போதிலும் கிருஷ்ணர் அவளை கொன்றுவிட்டார். அவளது முளைப்பாலை பகவான் ஒரு சாதாரண குழந்தையை போலவே உறிஞ்சி குடித்ததுடன் அவளது உயிரையும் குடித்து விட்டார். அதை போலவே சிறுவன் ஒருவன் சிறு பொம்மையை கையில் எடுப்பது போல அவர் கோவர்த்தன மலையை தூக்கினார். பிருந்தாவன வாசிகளை காப்பாற்றுவதற்காக மலையை தூக்கியவாறு அவர் சில நாட்கள் நின்றிருந்தார். இவை புராணங்கள், இதிகாசங்கள், சரித்திரங்கள் மற்றும் உபனிஷதங்கள் போன்ற அதிகாரப்பூர்வமான வேத நூல்களில் விவரிக்கப்பட்டுள்ள பல அமானுஷ்யமான செயல்களாகும். பகவத்கீதையின் வடிவில் அற்புதமான உபதேசங்களை அவர் அளித்துள்ளார். ஒரு வீரர், இல்லறவாசி, ஆசிரியர் மற்றும் துறவி ஆகிய நிலைகளில் அற்புதமான திறமைகளை அவர் காட்டியுள்ளார். வியாசர், தேவலர், அசித்தர், நாரதர், மத்வர், சங்கரர், ராமானுஜர், ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு, ஜீவ கோஸ்வாமி, விஸ்வநாத் சக்கரவர்த்தி, பக்தி சித்தாந்த சரஸ்வதி ஆகியோரும் அங்கீகரிக்கப்பட்ட பரம்பரையில் வரும் மற்ற ஆச்சாரியர்களும்
அவரை பரமபுருஷ பகவானாக ஏற்றுக்கொள்கின்றனர். இவர்களைப் போலவே பகவானும் வேத நூல்களில் பல இடங்களில் உண்மையை அறிவித்துள்ளார். எனினும் பகவானை பரமபுருஷராக ஏற்றுக்கொள்ள தயங்கும் அசுர இயல்புகளை கொண்ட ஒரு பிரிவினர் இருக்கத்தான் செய்கின்றனர். அவர்களுடைய குறைந்த அறிவும் கடந்த மற்றும் நிகழ்காலங்களில் அவர்கள் செய்த பல்வேறு தீய செயல்களினால் விளைந்த அவர்களது மீன் பிடிவாதமுமே இதற்கு காரணமாகும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இத்தகைய மனிதர்களின் முன் நின்று கொண்டிருந்த போதிலும் அவர்களால் அவரை அடையாளம் கண்டுகொள்ள இயலவில்லை. மற்றொரு சிரமம் என்னவெனில், குறையுடைய தங்களது புலன்களையே அதிகமாக நம்பியிருப்பவர்களாலும் அவரை பரமபுருஷராக உணர்ந்தறிய முடியாது. இத்தகைய மனிதர்கள் நவீன விஞ்ஞானிகளை போன்றவர்களாவர். அவர்கள் தங்களது பரிசோதனை அறிவினால் அனைத்தையும் அறிய விரும்புகின்றனர். ஆனால் குறையுடையதான பரிசோதனை அறிவினால் பரமபுருஷரை அறிவது சாத்தியமல்ல. அவர் இங்கு அதோக்ஷஜ அல்லது பரிசோதனை அறிவின் எல்லைக்கும் அப்பாற்பட்டவர் என்று விவரிக்கப்படுகிறார். நம்முடைய எல்லா புலன்களும் குறையுடையவையே. அனைத்தும் நம்முடைய கண்காணிப்பில் உள்ளதாக நாம் நினைக்கிறோம். ஆனால் நமது ஆட்சிக்கு உட்படாத சில பௌதிக சூழ்நிலைகளின் கீழ் மட்டுமே பொருட்களை நம்மால் காண முடிகிறது என்பதை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். பகவான் புலன்களின் அறிவிற்கு அப்பாற்பட்டவர் ஆவார். பந்தப்பட்ட ஆத்மாக்களின் இக்குறையை முக்கியமாக குறைந்த அறிவுள்ளவர்களான பெண்கள் பிரிவினரின் இத்தகைய இக்குறையை குந்தி மகாராணி ஏற்றுக்கொள்கிறாள். குறை அறிவுடைய மக்களுக்கு கோயில்கள், மசூதிகள் அல்லது தேவாலயங்கள் தேவைப்படுகின்றன. இதனால் பகவானின் அதிகாரத்தை ஏற்றுக்கொள்ளவும் அத்தகைய புனித இடங்களில் உள்ள அதிகாரிகளிடமிருந்து பகவானை பற்றி கேட்கவும் அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. குறைந்த அறிவுள்ளவர்களுக்கு துவக்க நிலையில் உள்ள இந்த ஆன்மீக வாழ்வு அவசியமாகும். பொதுமக்களுடைய ஆன்மீக பழக்க வழக்கங்களின் தரத்தை உயர்த்துவதற்கு தேவைப்படும் இத்தகைய வழிபாட்டு ஸ்தலங்கள் அமைப்பதை மூடர்கள் தான் குற்றம் கூறுவார்கள். சுறுசுறுப்பான சேவையின் வாயிலாக முன்னேறிய பக்தர்கள் பகவானை தியானிப்பதால் எவ்வளவு நன்மையை பெறுகின்றனரோ அதே நன்மையையே கோயில்கள், மசூதிகள் அல்லது தேவாலயங்களில் உள்ள பகவானுடைய அதிகாரிகளின் முன் தலைவணங்கும் பாமர மக்களும் பெறுகின்றனர். ஹரே கிருஷ்ண மததி. தேங்க்யூ மததி. தேங்க்யூ ஹரே கிருஷ்ணா. ஸோ ரொம்ப அழகான விளக்க உரை இது. ஸோ நாமளும் இந்த மாதிரி ஒரு பாதையை கடந்து வந்தவங்க தான். நமக்கு பக்தி தெரியும், ஆனா பக்தி எப்படி பண்றதுன்னு தெரியாது. மேலும் இந்த பக்தி செயல் குறை மதியாளர்களா ஜென்ரலாவே இந்த பிரபஞ்சத்துல பிறந்திருக்கக்கூடிய ஜென்ரல் கேட்டகரி எடுத்துட்டாலே இந்த உலகத்துக்கு யார் வந்திருந்தாலுமே அஜ்ஞானத்துல இருக்கும் பொழுதுதான் நாம இந்த இடத்துக்கே வரோம். ஸோ அந்த கேட்டகரியிலிருந்து பார்க்கும் பொழுது நாம சூத்திரர்களாகத்தான் இந்த இடத்துக்கு வரோம் இல்லையா? அப்போ வந்த பிறகு நாம நம்மளுடைய அதாவது என்விரான்மெண்ட், நம்முடைய சூழல் இதெல்லாம் என்ன ஆகுதுனாக்கா ஒரு பர்டிகுலர் வர்ணத்தை நாம பரிபாலிக்கின்றோம். அதன் பிரகாரம் நாம அந்த வர்ணத்திலேயே முன்னேறி பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்ர அப்படிங்கிற அந்த நிலையில நாம நம்முடைய வாழ்க்கை தளத்தை நாம எடுத்துட்டு போகிறோம் இல்லையா? சோ இந்த பிராமணர், சத்திரிய, வைசியர் அதற்கான ஆசிரமங்களுமே நாம பரிபாலிக்கணும். இதுதான் இறைவன் வகுத்து கொடுத்திருக்கக்கூடிய நியதிகள். ஆனா நாம அதை கரெக்டா ஃபாலோ பண்றோமா? கண்டிப்பா கிடையாது இல்லையா? எந்த அளவுக்கு நாம பௌதிகத்துல ஆழ்ந்து நம்ம செயல்படணும்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம செயல்படணும். அதனால நம்ம எல்லாருமே இந்த இடத்துல இதுல ஆண் பெண் வித்தியாசம் என்பது நாம பார்க்க, அனைவருமே இந்த இடத்துல பெண்கள் எனக்கூடிய ஜெண்டர் கீழே தான் கேட்டகரியில தான் நம்ம வர்றது, அதாவது மனிதர்கள். ஏன்னா புருஷா என்பவர் பகவான் ஒருத்தர் தான், அந்த ஆதி புருஷார் தான். நாம் எல்லாருமே நாயிகா பாவத்துல தான் கருதப்படுவோம். பிரகிருதி எனக்கூடிய அந்த நிலையில தான் நம்மள நாம கருதி கொள்ள வேண்டும். அதுதான் வேத சாஸ்திரங்களுமே சொல்றது. ஆனா நாம ஒரு பர்டிகுலர் அதாவது ஸ்தூல உடலை நாம ஏந்தி வந்திருக்கிறது நம்ம எந்த உணர்வில மரணத்தை ஸ்வீகரித்திருக்கின்றோமோ அதனால் அப்படிப்பட்ட ஒரு உடலை நாம பெறுகின்றோம். அந்த உடலுக்கேற்றவாறு இருக்கக்கூடிய உணர்வுகள் இது எல்லாமே நம்ம அடைய பெறுகின்றோம். இப்போ ஆண் என்று எடுத்துக்கொண்டால் அவரால் சுலபத்துல பற்றற்ற நிலைக்கு செல்லக்கூடிய அத்தகைய உடல் அமைப்பை கொண்டவர். பெண்ணுக்கு அப்படி கிடையாது. இப்போ 6th கேண்டோ 9th சாப்டர்ல படிச்சுட்டு இருக்கும் பொழுது அதாவது
தவஸ்தா அப்படின்ற ஒரு ஆதித்யவன். 12 ஆதித்யர்கள் அதிதிக்கு இல்லையா. ஆனா தீதிக்கு 2 பேர். ஒரு யாரு? ஹிரண்யகசிப்பு, இரண்யாக்ஷன் இல்லையா. இவங்க 2 பேருமே வந்து அசுரர்கள். சோ இந்த நிலையில வரும்பொழுது எப்பவுமே அசுரர்களுக்கும் தேவர்களுக்குமே சண்டை நிகழ்ந்த வண்ணமே இருக்கும். ஒரு நாள் இந்திர சபைக்கு வந்து இந்திரன் வந்து 3 உலகங்கள்ல இருக்கக்கூடிய அத்தகைய வைபவங்களோட ஆனந்தமாக இருக்கும் பொழுது அந்த அதாவது பாத்தீங்கன்னாக்கா அரசவை என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல அவனுடைய அமராவதி பட்டினத்துல அரசவையில வந்து எல்லா ரிஷி முனிகள் தேவர்கள் எல்லாருமே அப்சரஸ்கள் எல்லாருமே குழுமி இருக்கும் பொழுது சோ இந்திர தேவர்களுக்கு வந்து குலகுரு வந்து பிரகஸ்பதி. எவ்வாறு அசுரர்களுக்கு வந்து குலகுரு வந்து சுக்கராச்சாரியரோ அது போல தேவர்களுக்குமே வந்து பிரகஸ்பதி இருக்கார் இல்லையா. அவர் வரும்பொழுது அவருக்கு வந்து எழுந்து மரியாதைகளை அவன் செலுத்துவது கிடையாது. சோ அவன் தான் மிகவும் அது கர்வத்தோடு இல்லையா. அந்த கர்வத்தோடு அவன் இருக்கும் பொழுது பிரகஸ்பதி என்ன பண்றார், தன்னை அவன் மரியாதை செலுத்தவில்லை என்று எண்ணும் பொழுது அவர் என்ன பண்றார், அந்த இடத்தை விட்டே அவர் வந்து அதை உணர்கின்றான். ஒரு க்ஷணம் வந்து யாரு இந்திரன் வந்து உணர்கின்றான். ஆனாலும் அவனுக்கு அந்த அகங்காரத்துல இருந்து அவன் வந்து அவனுடைய குருவுக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கறதுல இந்திரன் உணரக்கூடிய அந்த சமயத்துல என்ன பண்றார், பிரகஸ்பதி அந்த இடத்தை விட்டே மறைஞ்சிடுறார். பிரகஸ்பதி மறைந்த பிறகு தான் செய்த தவறை வந்து யார் உணர்கின்றான், இந்திரன் வந்து உணர்கின்றான். சோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, we should never disrespect our spiritual master. நம்ம ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரை வந்து நாம டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணோம்னாக்கா நம்ம மேல இருந்து என்ன ஆகும், எல்லா செல்வம் எந்த மாதிரி செல்வமா இருக்கணும், அருட்செல்வம் பொருட்செல்வம் எதுவா இருக்கட்டும் எல்லாமே வந்து தரைமட்டமாகின்றோம். சோ அந்த ஒரு நிலையில என்ன ஆகுதுன்னாக்கா இந்திரனுடைய எல்லா வைபவங்களையுமே அவனுடைய நாட்டையுமே அவன் இழந்து விடுகிறான். சோ இதை உணர்ந்து அதாவது நாட்டை யாருக்கு இழந்து விடுகிறான், அசுரர்களிடத்துல இழந்து விடுகின்றான். அசுரர்கள் அந்த சமயத்துல என்ன பண்றாங்கனாக்கா எப்பவுமே அவங்களுடைய குலகுரு சுக்கராச்சாரியார பழிச்சுட்டு இருந்த அந்த அசுரர்கள் அவங்க வந்து சுக்கராச்சாரியார் அவர் சொன்னபடி வந்து அவருடைய பேச்சை கேட்டு இல்லையா அந்த மாதிரி அவர்கள் செயல்கள் செய்ததால குருவினுடைய அனுகிரகம் பெற்று அந்த சமயத்துல தேவர்களை வந்து தோற்கடித்து விடுகிறார்கள். சோ இந்த சூழ்நிலை வரும் பொழுது பிரம்மரிடத்துல சென்று அடைக்கலம் புகுகின்றான் அதாவது தேவேந்திரன். சோ எல்லா தேவர்களோட அப்போ பிரம்மர் வந்து நல்லா திட்டிட்டு நீ செய்தது தவறு இல்லையா, சோ உன்னுடைய குலகுருக்கு வந்து நீ செய்தது ஆற்றியது தவறான ஒரு வேலை அப்படின்னும் போது சோ இப்போ அவனுக்கு மேலும் ஒரு குலகுரு வந்து தேவை இல்லையா. அதாவது தேவர்களுக்கு வழி நடத்துவதற்கு வந்து தேவை இல்லையா. இந்த பாஸ்டா என்பவர் ஆதித்யர்கள்ல ஒருத்தர். ஓகே, அதே மாதிரி இந்த தீதிக்கு பிறந்த இந்த அசுரர்கள் அந்த குடும்பத்துல வந்து ரச்சனா அப்படிங்கிற ஒரு அசுரர் குலத்துல ஒரு பெண். அந்த பெண்ணை வந்து இந்த துவாஸ்டா எனக்கூடிய இந்த அதாவது தேவர்கள் அசுரர்கள் இடையில திருமணம். ஓகே, சோ திருமணம் நடக்கும் பொழுது அவங்களுக்கு 2 பிள்ளைகள் வராங்க. அதுல ஒருத்தர் வந்து நல்ல ஒரு பிராமணிக்கல் குவாலிட்டியோட இருக்கக்கூடிய ஒரு பையன் பிறக்கின்றான். அவனுக்கு 3 தலைகள் விஸ்வரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தலை அதாவது வாய் வழியா வந்து சோமபானத்தையும் இன்னொரு வாய் வழியா வந்து அதாவது மதுவையும் இன்னொரு வாய் வழியா உணவையுமே உட்கொள்ளக்கூடியவன் தான் அந்த பிராமணன். ஓகே, இதுதான் அவருடைய பேக்ரவுண்ட். வேத சாஸ்திரங்கள்ல வந்து வித் பண்ணார். சோ ஆனால் இரு தரப்புக்குமே அவன் வந்து உறவு முறை. ஒரு பக்கம் வந்து தந்தையின் தரப்புல தேவர்கள், இன்னொரு புறம் வந்து தாயின் தரப்புல அசுரர்கள். ஆனால் எப்பவுமே இருவருக்குமே ஃபேவர் பண்ணணும்ன்ற அந்த ஆதங்கம் வந்து அந்த விஸ்வரூபாக்கு உண்டு. சோ ஆஸ் பர் அட்வைஸ் பிரகாரம் அதாவது பிரம்மருடைய அட்வைஸ் இல்லையா அவருடைய அறிவுறுத்தலின் பேர்ல சோ தேவேந்திரன் வந்து விஸ்வரூபாவை போயிட்டு வேண்டி கேட்டுக்கிறான். சோ இது மாதிரி வந்து நான் வந்து என்னுடைய வந்து இந்த யக்னங்கள் எங்களுடைய குலகுருவாக இருக்கணும், மேலும் வந்து நான் வந்து சோ யக்னங்கள் எல்லாம் வளைத்து முடிக்கணும் இல்லையா. இப்போ மீண்டும் அவனுடைய ஆட்சியை அவன் வந்து பெறணும். சோ அப்படின்னும் பொழுது அவரும் ஏத்துக்கிறார், விஸ்வரூபாவும் ஏத்துக்கிட்டு அந்த ஸ்தானத்தை அவர் அடைந்து சோ இவர் வெற்றி பெறணும்ன்றதுக்காக யக்னங்கள் வளர்க்கும் போது நாராயண கவச்சத்தை வந்து செய்யறார். சோ 6வது காண்டம் 8வது அத்தியாயம் முழுவதும் அதாவது முதல் 36 ஸ்லோகங்கள்ல 25வது ஸ்லோகம் வரைக்குமே நாராயண கவச்சம், அதுக்கப்புறம் அதனுடைய பலஸ்ருதி இதெல்லாமே வரும். ஓகே, சோ அந்த நாராயண கவசம் வந்து சொல்லி கொடுத்தப்போ அந்த யக்னங்கள் எல்லாமே வந்து அவிர்பாகங்கள் எல்லாமே போடும் பொழுது
அதுல இருந்து வரக்கூடிய ரெமினன்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது ஒரு பிரசாதத்தை ஸ்வீகரிச்ச இப்போ பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு நம்ம பிரசாதமா எடுத்துக்கிறோம் இல்லையா, அதுதான் ரெமினன்ஸ், மீதம் இருக்கக்கூடியது. அத அந்த அதுல பண்ணும் பொழுது தேவர்களுக்கு மாத்திரம் கிடையாது, அவன் தாய் வழியில இருக்கக்கூடிய மேல இருக்கக்கூடிய பாசத்தினால அசுரர்களுக்குமே அவன் வந்து வார்க்கின்றார். ஓகே, அந்த அசுரர்களுக்கு கொடுக்கணும்ன்ற அந்த எண்ணத்தை செயல்படுறத இந்திரன் கண்டுபிடிச்சிடுறார். கண்டுபிடிச்ச உடனே அவரை தலையே வெட்டிடுறாரு ஆக்சுவலி. ஸோ பீங் ஏ பிராமணா இல்லையா, விஸ்வரூபா. இதை ஏன் சொல்றேன்னா, இந்த பிராமணா இதன் நிலையில இருக்கும் பொழுது பிரம்மஹத்தி தோஷம். ஓகே, இந்த பிரம்மஹத்தி தோஷம் அதை இந்திரனால கவுண்டராக்ட் பண்ண முடியும். அதுல இருந்து அந்த தோஷத்துல இருந்து வெளியில வர முடியும், அந்த சாபத்துல இருந்து கூட. ஆனாலும் அவன் என்ன பண்றான்னாக்கா, அவனே அதை ஸ்வீகரிக்கின்றான். அந்த பாவத்தை அவன் ஸ்வீகரித்து ஓராண்டு காலம் அனுபவித்து பிறகு 4 விதமான, அதாவது ஒண்ணு பூமி, இன்னொன்னு பெண், இன்னொன்னு மரம், இன்னொன்னு நீர். இந்த 4 பேருமே என்ன பண்றாங்க, அவனுடைய பாவத்தினுடைய மீத அளவை கால் பகுதி ஏற்றுக்கொள்கிறார்கள். சோ பெண் கால் பகுதி ஏற்றுக்கொள்றது தான் நம்ம திங்களுக்கு ஒரு முறை அதாவது வீட்டுக்கு தூரமா போகக்கூடிய அந்த இது அதுதான் பாவத்தினுடைய வெளிப்பாடாக வர்றது ஆக்சுவலி. அடுத்து மரத்துல இருந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு மாதிரி சாறு மாதிரி வெளியில வரும் இல்லையா, சோ அந்த இது மரத்துல இருந்து வரக்கூடிய அது பாவத்தினுடைய விளைவினால்தான் மரம் அந்த மாதிரி ஒரு. ஆனா உண்மையிலே அது மரத்துக்குள்ள போறது அது பிளட். ஆனா அது வெளியில வரும்போது அது ஃபஸ்ஸா நினைக்கும் இல்லையா. மேலும் நீர்ல பாத்தீங்கன்னாக்கா இந்த நீர் குமிழிகள் இல்லையா, அந்த ஃபோம் மேல பாத்தீங்கன்னா நுரையா வரும் பாருங்க. சோ அந்த நீர் நம்ம கண்டிப்பா உபயோகப்படுத்தலாம் இல்லையா, கலங்கம் அடைந்த நீர், அந்த நீர் ஆகிறது. மேலும் பூமி விளைச்சலற்ற ஒரு சுச்சுவேஷன், இப்போ பாலைவனம் அந்த மாதிரி ஒரு நிலை போறது இல்லையா, நீரற்ற நிலை, பேரன் லேண்ட்ஸ். ஸோ இந்த 4 பேருமே அந்த பாவங்களை வாங்கின்றது. அதுதான் நம்ம இந்த பிரபஞ்சத்துல இப்ப ரியாலிட்டியா இருக்கக்கூடிய ஒன்று. ஆனா இதையெல்லாம் அவர்கள் ஏற்றுக்கொண்டதற்கு இந்திரன் அவங்களுக்கு வரங்களை கொடுக்கிறான். சோ குழந்தையை சுமக்கக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பு அதாவது அந்த தாயினுடைய கருவுல இல்லையா, அதுல இருந்துதான் இந்த தேவையற்ற அழுக்கு வர்றது திங்களுக்கு ஒரு முறை. சோ அந்த அந்த ஒரு கெப்பாசிட்டி அதாவது ஃபார் த ப்ரோக்ரியேஷன் இல்லையா, அதாவது பிணவிருத்தி, அந்த ஒரு இது பிராப்தத்தை பெண்ணு பெறுகின்றாள். ஸோ ஆணுக்கு அந்த இது கிடையாது. நெக்ஸ்ட் மரங்களுக்கு மீண்டும், அதாவது வெட்டனாகணும், மீண்டும் கிளைகள், தளிர்கள் எல்லாமே வருது இல்லையா, அந்த ஒரு பிராப்தத்தை மரங்களுக்கு வரமாக இந்திரன் கொடுக்கிறார். நீர் நீருக்கு ஏதோ கொடுக்குறானே, நீர் பூமி எப்படின்னாக்கா தோண்ட தோண்ட அதுவே தானாக சமப்படுத்திக் கொள்ள. அதாவது நீங்க இது என்ன சொல்லுவாங்க, இந்த மழை காலத்துல பாத்தீங்கன்னா லேண்ட் ஸ்லைட் அப்படின்வாங்க இல்லையா, இல்லைன்னா ஒரு இடத்துல பள்ளம் இருந்தாலும் கூட அந்த இடத்துல 10 வாட்டி யாராவது போயிட்டு வந்துட்டே இருந்தாக்கா அந்த மண் என்ன ஆகும், சருகி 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 அந்த பள்ளமே மூடிடும் இல்லையா. சோ அந்த ஒரு அதுவுமே ஒரு வரம். நீருக்கு எனக்கு ஞாபகம் டக்குன்னு வரல. சோ இப்படி இந்த பிராப்தத்தை எல்லாமே அவர்கள் பெறுகிறார்கள். ஸோ இந்த லெஸ் இன்டெலிஜென்ஸ் எதுக்குன்னாக்கா, நமக்கு மேல இருக்கிறவங்களுக்கு கூட, மேல் உலகத்துல இருக்கிறவங்க கூட இன்னும் பௌதிகத்துல தான் இருக்காங்க. இந்த கான்டெக்ட் எதுக்கோ சொல்ல வந்தேன் நான் உங்களுக்கு, ஐ ஃபர்காட் ஆக்சுவலி. ஸோ இப்படி இந்த ஓகே, அது வரும், எனக்கு அது ஞாபகம் வரும்போது நான் சொல்றேன். ஸோ இந்த அசுரர்கள் கெனாட் ரெகக்னைஸ் த லார்ட்ஸ் அத்தாரிட்டி. கண்டிப்பா அசுரர்களால புரிஞ்சுக்கவே முடியாது இறைவனுடைய. நீங்க அசுரர்கள்ல பாத்தீங்கன்னாக்கா ஒண்ணு பிரம்மரை வேண்டுவாங்க, இல்லைன்னா சிவனை வேண்டுவாங்க. பகவானா வேண்டி எங்குமே அவங்க வரத்தை பெற்றதே கிடையாது. இது நீங்க எந்த ஒரு அதாவது இதிகாசத்திலேயோ இல்ல புராணங்கள்லயோ நீங்க படிச்சீங்கன்னாக்கா அங்கே அவங்களை கொல்றதுக்காக தான் பகவான் வரும். எதர் அவங்க சிவபெருமான் கிட்ட வரம் பெற்றிருப்பாங்க, இல்லைன்னா பிரம்மர் கிட்ட வரம் பெற்றிருப்பாங்க இல்லையா. இரண்யகசிபு பிரம்மர் கிட்ட பெற்றார். ராவணன் எங்க பெற்றார் ஆக்சுவலி, எங்க பெற்றார் ராவணன்? சிவபெருமானிடம் பெற்றார். மகிஷாசுரன் யாரிடம் இருந்து பெற்றார்? துர்காதேவியா இல்லையா, பெற்றார் இல்லையா. சோ இது எல்லாமே சோ அதாவது வரங்கள் பெறுவதற்கு அவங்க பகவானை கண்டிப்பாக ஏன்னா பகவானை அவங்க ஏத்துக்கவே மாட்டாங்க. அதுதான் அசுரர்களுடைய இயல்பு. ஓகே, சோ இங்கே
நான் ஏதோ கான்டெக்ட்காக தான் இந்த கதையை உங்களுக்கு நான் சொன்னேன், பட் ஐ ஃபர்காட் ஆக்சுவலி. ஸோ பகவானுடைய குவாலிட்டிஸை நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம். ஆனா நமக்கு அவருடைய முழுமையான குவாலிட்டிஸை வந்து பார்க்கறதுக்கு, தன்மையை பார்க்கறதுக்கான ஞானமோ இந்த புலன்களோ அனுபவிச்சு புரிஞ்சுக்கக்கூடிய அந்த சக்தியும் நமக்கு கிடையாது. ஓரளவுக்கு தான் நம்மளால வந்து அதுவுமே பிராக்டிஸ் பண்ணியிருந்தா மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும் இல்லையா? இறைவனை புரிந்து கொள்றதுக்கான பக்குவத்தை நாம பயிற்சி செஞ்சா மட்டும்தான் முடியும். நார்மலான ஒரு மனிதரால நம்மளால கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியாது இல்லையா? அஜ்ஞானத்துக்கு வந்த பிறகுதான் நாம இந்த இடத்துல வந்திருக்கோம் இல்லையா? அதனால இன் காமனா நம்ம எல்லாருமே வந்து சூத்திரர்கள் தான். எஸ், பெண் அப்படின்றதுக்காக தான் வந்தோம். நிறைய இடங்கள்ல வந்து பெண் இதனுடைய தாற்பயத்தை புரியாம வந்து நம்ம படிக்க ஆரம்பிச்சோம்னா, ஏன் பிரபுபாதர் வந்து பெண்களை வந்து இப்படி எழுதியிருக்காரு அப்படிங்கிற ஒரு கருத்து கூட நமக்கு வரலாம் இல்லையா? ஆனா ஜென்ரல் கேட்டகரியிலன்னு பார்க்கும் பொழுது நாம இந்த உலகத்துக்கு வந்திருந்தாலே நாம லெஸ் இன்டெலிஜென்ஸ் பீப்புள் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில இருக்கும் பொழுது, சூத்திரர்கள் என்ற தன்மையில இருக்கும் பொழுது, அது எல்லாமே வந்து ஆண் பெண் என்பது இந்த உடல், இந்த ஸ்தூல உடல்ல தான் வேறுபாடு தரு. அதுவும் நம்மளுடைய எண்ண ஓட்டத்திற்கு ஏற்றவாறு, அதாவது சூக்ஷ்மம் எதை வந்து எடுத்துட்டு இருக்கோ, எந்த ரூபத்தை வந்து சூக்ஷ்மம் வந்து அதிகமாக விரும்புகின்றது இல்லையா? அதாவது நம்ம இப்போ எப்படி பரத மகாராஜா வந்து மானபத்தியே எண்ணி மரணத்தை எய்தினார் இல்லையா? அது மாதிரி நம்முடைய மரணிக்கும் தருவாயில நாம் எந்த ரூபத்தை எண்ணி நாம மனசுல அதிகமா ஈடுபாடு கொண்டிருக்கிறோமோ அத்தகைய ரூபத்தை நம்ம பெறணும். அவ்வளவுதானே தவிர இதுல வந்து வேற எதுவுமே கிடையாது. இன் ஜெனரல் கேட்டகரியில எல்லாருமே இந்த இடத்துல பிரகிருதிக்கு தான் கம்பேர் பண்ணப்படுகிறது இல்லையா? புருஷா என்றால் சுப்ரீம் புருஷா மட்டும்தான், அந்த பரம புருஷரை தவிர வேற யாருமே கிடையாது. அதுக்குதான் இந்த ஸ்டோரியை உங்களுக்கு நான் சொல்ல வந்தேன். ஸோ அதனால நம்ம இந்த நிறைய இடங்கள்ல இந்த விஷயங்கள் வரும். பெண்ணுக்கு லெஸ் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறதுக்கான காரணங்கள் வரும். காரணங்கள் நாம் எல்லாருமே எமோஷனலி டைப். ஏன்னா நமக்கு தான் அந்த கருவை சுமக்கக்கூடிய அந்த பிராப்தத்தை வந்து கொடுக்கப்பட்ட அந்த அந்த பிராப்தமும் வந்து இந்திரனால் வந்து வழங்கப்பட்ட பூன். அந்த கதை சொல்றதுக்கு தான் உங்களுக்கு இத்தனை கதை சொல்றேன் நான். ஸோ அந்த ஒரு குவாலிட்டி பெண்ணுக்கு மட்டும்தான் உண்டு. பிகாஸ் நம்ம சுமந்து அதனோட வந்து நாம இணைந்து இருப்பதால் தான் நமக்கு அந்த அட்டாச்மெண்ட்டுமே நமக்கு நிறைய. ஸோ அதற்கேற்ற ஒரு உடல் இல்லையா, எமோஷனல், இதெல்லாமே நமக்கு உண்டு. ஸோ இது இயற்கையிலேயே வந்திருக்கக்கூடிய ஒன்று. இது வந்து நம்ம நெகட்டிவும் கிடையாது, பாசிட்டிவும் கிடையாது. ஆணுக்குமே பெண்ணுக்குமே இருக்கக்கூடிய இயல்புகள் ரெண்டுத்துலயுமே வந்து ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் உண்டு. அதனால வந்து நம்மளுடைய ப்ரோஸை வந்து நிறையவே அபிவிருத்தி செய்துட்டு நமக்கு தேவையற்ற இதில் சொல்லப்பட்டிருக்கிறது எல்லாமே நம்ம விளக்கிக்கிறதுக்கான மார்க்கத்துல நம்ம போயிடும். அதுதான் ஒரு உயிர் வாழ்க்கைக்கு வந்து மிக உசிதமான ஒரு வாழ்க்கை. அதை விடுத்துட்டு நம்ம வந்து ஏன் ஆணுக்கு மட்டும் அந்த ப்ரிஃபரன்ஸ், ஏன் நம்ம பெண்ணுக்கு இதை கொடுக்கல அப்படிங்கிறது எல்லாமே நாம நினைக்க கூடாது. அது அந்த ஒரு ஆங்கிளுக்கு நம்ம வாதிக்கவே கூடாது. அதுக்காக தான் இதெல்லாம் சொல்ல வந்தது. லார்ட் ஹிம்செல்ஃப் அப்பியர்ஸ் அகேன்ஸ்ட் ராமா among us as ராமா, நரசிம்மா, வாராகா இல்லையா? இரண்யாட்சனை வந்து வாராக அவதாரத்துல கொன்றார். இரண்ய கசுப வந்து நரசிம்மராக கொன்றார் இல்லையா? அவதாரத்து ராமர் வந்து ராவணனை கொன்றார். இப்படி பகவான் வந்து அசுரர்களை வந்து வதைக்கிறார். அவர் இந்த பிரபஞ்சத்துல இறங்கி வரும்பொழுது மனித ரூபத்துல அவர் யாருமே வந்து பகவான் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த ஞானமே கிடையாது. அதனால பகவான் நமக்கு முன்னாடியே வந்து நின்னாவரை நம்ம டவுட் தான் படுவோம். எங்கேயோ ஒரு இடத்துல அதாவது நாடக மேடையில இருந்து வந்துட்டாங்களோன்னு தான் நினைப்பமே ஒழிய, உண்மையிலே அவர் பகவான் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவம் இந்த கண்களுக்கோ காதுகளுக்கோ இந்த உணர்வுக்கோ கிடையவே கிடையாது. நமக்கு உண்மையான ஆன்மீகம் தன்மை கொண்ட இந்த ஆன்மா அந்த உணர்வு வந்து இந்த மாயையால் மறைக்கப்பட்டிருப்பதால நம்மளால் அவரை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த ஞானம் என்பது நமக்கு கிடையாது. ஓகே, 10th canto, அதாவது லார்ட் கிருஷ்ணா எக்ஸிபிட்டட். ஸோ அந்த பூத்தனாவுடைய வதம் இல்லையா, சூடோ குருன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படின்னா அவள் வந்து என்ன பண்றா, தாயினுடைய ரூபத்துல வரா இல்லையா? ஸோ தாயினுடைய ஏமாற்றது, அதாவது யசோதம்மா மாதிரியே வந்து அது பகவானுக்கு தெரிஞ்சு இருந்தாலும் அதை வெளியே காட்டிக்காம அவளுடைய பிராணனையுமே சேர்த்து உறிஞ்சி விடுகிறார் பகவான் இல்லையா? ஸோ அதை நாம புரிஞ்சுக்கணும். அந்த மேலும் கோவர்தன மலையை வந்து ஒரு சுண்டு வரல. இப்போ நம்ம எல்லாருமே ஐ திங்க் போன வருஷம் நாம எல்லாருமே பிருந்தாவன யாத்திரைக்கு போயிருந்தோம் இல்லையா? அப்போ கோவர்தனகிரி வந்து வலம் வந்தோம். காலையில 4:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணது, சாயந்தரம் 4:30 மணி வரைக்குமே நடந்தோம். மொத்தமே எவ்வளவு ஸ்டெப்ஸ்னா 45,000 ஸ்டெப்ஸ் நடந்தோம். என்னுடைய இந்த ஐபோன்ல வந்து அந்த அளவுக்கு பதிவாயிருந்துச்சு.
ஸோ அவ்வளவு பெரிய சுற்றளவை நம்ம சுற்றி வந்தோம். அத்தனை பெரிய மலையை வந்து இந்த சுண்டு விரல்ல வந்து அவர் வந்து தூக்கினார். அதுவும் இந்த விரல்ல தூக்கினாருன்னா அப்போ அந்த மலையினுடைய தன்மை வந்து அவருக்கு எப்படி இருந்திருக்கும் இல்லையா? நம்ம அந்த சுண்டு விரல்ல நம்ம எதுவுமே பண்ணவே முடியாது. ஒரு சின்ன பொட்டு தான் நம்ம இங்க ஒட்டி வச்சுக்க முடியும் மேக்சிமம் இல்லையா? வேற எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அப்ப அந்த அளவுக்கு ஒரு தூசி மாதிரி தான் அப்படிங்கிறத வந்து நாம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். இப்போ நாம கூட எதையுமே ஒரு விரல்ல தூக்க முடியுமா? கண்டிப்பா தூக்க முடியாது. ஸோ அப்படி நம்ம எடுத்தா கூட அது பேலன்ஸ் பண்ணி நிக்காது. ஆனாலும் பகவான் அதை வந்து ஒரு சிறிய கொடை மாதிரி அவர் தூக்கி எத்தனை நாள் 7 நாட்கள் நின்றார் இல்லையா? ஸோ அதெல்லாம் அந்த மாதிரி ஒரு குவாலிட்டிஸ் எல்லாமே யாருக்குமே கிடையாது அப்படிங்கிறத வந்து நாம புரிஞ்சுக்கணும். மேலும் அவரை வந்து ஹையஸ்ட் அத்தாரிட்டின்னு யாரெல்லாம் வந்து ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா? அசித்தோ தேவலோ இதெல்லாமே வந்து பகவத்கீதையிலுமே வந்து சொல்றாங்க இல்லையா? நாரதா இவங்க எல்லாருமே சொல்றாங்க. இப்ப ஸ்வயம் நீங்களே சொல்லிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அர்ஜுனர் சொல்வார் இல்லையா? வியாசர், தேவலா, சீதா, நாரதா, மத்வா, சங்கராச்சாரியார் கூட ஓகே, ராமானுஜாச்சாரியா, சைத்தன்ய மகாபிரபு, ஜீவ கோஸ்வாமி, விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார், பக்தி சித்தாந்த சாரஸ்வதி அண்ட் ஆல் அதர் அத்தாரிட்டிஸ் ஆஃப் லைன் இல்லையா? இப்போ ஹி ஹிம்செல்ஃப் ஹஸ் டிக்ளேர்ட் இன் சோ மெனி பிளேசஸ். நிறைய இடங்கள்ல வந்து அவர் வந்து இந்த வேத சாஸ்திரங்கள்ல வந்து அவரே எடுத்துரைச்சிருக்கிறார். திஸ் இஸ் பார்ஷலி டியூ டு their poor fund of knowledge and partially due to their stubborn. இந்த செகண்ட் பாயிண்ட் stubborn abstentioncy அப்படின்னா நம்ம ஒண்ணு, அதாவது எனக்கு பிடிச்ச புயலுக்கு 3 கால் அப்படின்னு நம்ம உட்காருவோம் இல்லையா? அப்படின்னா நான் புரிஞ்சுட்டுதான் ரைட்டு, இதுதான் கரெக்ட், இதுதான் நீ ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தவங்களுக்கு திணிப்போம் பாருங்க. ஸோ எக்ஸாம்பிள் அத்வைத பிலாசபி எடுத்துக்கலாம் இல்லையா? அத்வைத பிலாசபில ஆன்மா வந்து ஜீவன், ஸோ மேலும் ஆற்றல் அரூபத்தன்மை தான் அப்படின்னு வந்து ஸ்ட்ராங்கா அதை மட்டுமே பிடிச்சிட்டு உட்காந்துருப்பாங்க இல்லையா? ஆனா அதே ஆதி சங்கராச்சாரியார் வந்து பகவானுடைய திரு ரூபத்தின் மீதும் வந்து அவரும் வந்து பாடல்களை பாடியிருக்கிறார். பஜகோவிந்தம் பாடியிருக்கிறார், கீத மகாத்மியத்தை சொல்லியிருக்கார். ஏன் அவருடைய தாயாரே கிருஷ்ண பக்தர் இல்லையா? ஸோ கிருஷ்ணருடைய லீலைகள் எல்லாம் அவருக்கு வந்து அவர் மூலியமாக அவரால் எடுத்துரைக்க முடிஞ்சது. இப்படி ஹீ பிலீவ்ட் இன் த பர்சனல் ஃபார்ம். ஆனா அந்த காலகட்டத்துல அவர் இந்த பர்பஸ்க்காக மட்டும்தான், அதாவது கடவுளற்ற நிலைக்கு அசுரத்தன்மை வந்து பெருகிவிட்டால் என்ன ஆகுன்றதுக்காக உடல் தளத்திலே எல்லாரும் இருந்து விட்டு வேத சாஸ்திரங்கள் எல்லாம் இல்லாமல் சென்று விட்டால் என்ன ஆகுன்றதுக்காக தான் சங்கராச்சாரியார் வந்தார். அதை மீண்டும் வந்து ரெஸ்கியூ பண்றதுக்காக தான் வந்தார், அவ்வளவுதான். மற்றபடி அவருடைய வந்ததனுடைய நோக்கம் வந்து முடிஞ்சது. ஆனா அவருக்கு தெரியும் பகவான் ரூபத்தோடு இருக்கிறாங்கன்றது. ஸோ ஜீவாத்மா அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் மட்டும் அவர் வந்து சொல்லிட்டு போனார், அந்த உணர்தலை மட்டுமே. ஆனா அது மட்டும்தான் உண்மை என்று இன்றைய வரைக்கும் கூட வந்து பேசக்கூடிய அத்வைதிகள் உண்டு இல்லையா? இப்போ நீங்க ஐ திங்க் நிறைய மிஷினரிஸ் எல்லாமே உண்டு. நிறைய மிஷினரிஸ்ல வந்து அத்வைத பிலாசபிக்கு தான் வந்து நிறைய மகத்துவத்தை கொடுப்பாங்க. ஸோ ஏன்னா அதை தான் ஈஸியா நம்மளால ஏத்துக்க முடியும். கண்ணுக்கு புலப்படாததுதான் ரைட் இல்லையா? அரூபமாக இருக்கிறார் என்றால் எஸ் நம்ம கண்ணால பார்க்க முடியாது இந்த பௌதிக கண்கள், அதனால அது கரெக்ட் அப்படின்னு நம்ம சுலபத்துல நம்ம அக்செப்ட் பண்ணிப்போம். இல்ல பகவானை பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னாக்கா அப்ப நமக்கு குவாலிஃபிகேஷன் இல்லையேன்றதை பத்தி நம்ம யோசிக்க மாட்டோம். அதுக்கான குவாலிஃபிகேஷன் இப்போ டாக்டரானா என்ன குவாலிஃபிகேஷன் வேணும் அப்படிங்கிறது மட்டும் நம்ம ஏத்துக்கக்கூடிய நிலைமையில இருக்கும். ஆனா இறைவனை காண்பதற்கான குவாலிஃபிகேஷன் இருக்கா அப்படிங்கிறது நமக்கு இருக்கான்றதை வந்து நாம் என்னைக்குமே நினைச்சு பார்க்கறது கிடையாது இல்லையா? ஏன்னா அது சுலபத்துல கிடைச்சிடணும் நமக்கு அப்படிங்கிற ஒரு இது நினைக்கிறோம். அஜோக்ஷஜா இல்லையா? பியாண்ட் அஜோக்ஷஜா நம்ம கண்கள், அதாவது நம்ம வந்து கற்பனையாலுமே அவருடைய நிலையை வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. ஸோ அவரை புரிந்து கொள்வதற்கு அத்தகைய தளத்துல, அதாவது ஆன்மீக தளத்துல நம்ம ஸ்திரத்தன்மை எடுத்துக்கொண்டு சென்றால் மட்டும்தான் பகவானை தரிசனிக்கக்கூடிய பாக்கியம் 100% கிடைக்கும். ஸோ நம்முடைய முந்தைய ஆச்சாரியர்கள் எல்லாமே பகவானுடைய தரிசனத்தை பெற்றவர்கள். ஏன் நம்ம குரு மகாராஜ் கூட வந்து ஆக்சுவலி சில நேரங்கள்ல வந்து அவருடைய அந்த சேனல்ஸ்ல எல்லாமே போடுவாங்க இல்லையா? அவருடைய கனவு அப்படிங்கிற மாதிரி. கனவு என்பது நமக்கு எல்லாமே ஒரு கனவா இருக்கலாம். எதெல்லாம் நம்ம வந்து கனவா எடுத்துக்கணும்னா, எதெல்லாம் பௌதீகத்துக்கு சம்பந்தப்பட்டதோ அந்த விஷயங்கள் அனைத்துமே வந்து கனவு தான். ஓகே, எதெல்லாம் வந்து இறைவனுக்கு சம்பந்தப்பட்டதாக இருக்கிறதோ அது எல்லாமே வந்து இறைவன் நமக்கு அறிவுறுத்தக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கறத வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். தரிசனம் வந்து கண்டிப்பாக பகவான் அவங்களுக்கு எல்லாம் கொடுக்குறாங்க. ஆக்சுவலி ஈவன் சாதாரண ஒரு அம்பாளை வேண்டவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா, ஒரு அத்வைத்திய நிலையில இருக்கக்கூடியவங்க கூட அவங்க கூட அம்பாளை வந்து தரிசனம் பெறக்கூடிய பாக்கியம், they will have a discussion. இட்ஸ் லைக் ஒரு இது ஒன் ஆஃப் த
சுச்சுவேஷன்ஸ். ஆக்சுவலி நான் இந்த இயக்கத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் வந்து 2012 வந்து பெற்ற அனுபவம் இது. என்னுடைய அனுபவம் கிடையாது. அடுத்தவங்க வந்து பேசினதை வந்து கேட்டது. ஸோ ஒன் ஆஃப் த குரு பார்த்தீங்கன்னா அத்வைத குரு. ஓகே, அவர் வந்து ஹீ வில் ஆல்வேஸ் ஹேவ் தட் கம்யூனிகேஷன் வித் த காடஸ். ஆக்சுவலி பார்வதி, மதர் பார்வதியோட அவருக்கு அந்த கனெக்ஷன்ஸ் உண்டு. ஸோ அவங்க கிட்ட எப்பவுமே வந்து தட் இஸ் லைக் பிஸ்னஸ் டீலிங் தான். இதை நான் காதாலேயே நான் வந்து ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ராமகிருஷ்ண பரமஹம்சர், காளி தேவியை நேரடியா சார். ஸோ அதெல்லாம் உண்டு. பிஸ்னஸ் டீலிங்ஸ் ஒன்லி தே வில் டூ. தே வில் ஒன்லி ஸ்பீக் அபவுட் ஒன்லி திஸ். இந்த பிரம்மாண்டத்தை பற்றி மட்டும்தான் பேசுவாங்க. இந்த பஞ்சமகாபூதத்தை மட்டும்தான் அவங்க மேன்மையா சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலேயே நாம் இங்கெல்லாம் வாசிக்கும் போது எங்கேயாவது பஞ்சமகாபூதங்கள் வந்து மேன்மையா நம்ம படிக்கிறோமா? கிடையாது. இட் இஸ் ஆல் மெட்டீரியல். அதாவது பௌதீக பண்புகள்ல அந்த 5 1ன்னு நம்ம படிக்கிறோம் இல்லையா? ஸோ நம்முடைய புலன்கள் எப்படி ஞானேந்திரியம், கர்மேந்திரியம், புலன்களின் செயல்கள் 5 5 15, இது ஒரு 5 அப்படிங்கிற 20 பண்புகள் கரெக்டா வந்துருச்சு இல்லையா? அதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய தோன்றாத அர்த்தத்துடைய ஒரு இது மனம், புத்தி இல்லையா, அகங்காரம், இத்தனை 24. அதற்கு மேற்பட்டு தான் ஜீவாத்மா. இது அதாவது இந்த பூமண்டலத்திற்கும் இந்த இந்த பிரம்மாண்டத்திற்கும் மேற்பட்டதுதான் ஜீவாத்மான்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதற்கு மேற்பட்டு பரமாத்மா ஹையஸ்ட் அப்படிங்கிறதுமே நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நாம படிக்கக்கூடிய எல்லா வேத சாஸ்திரங்களுமே இது வரைக்கும் நம்ம படிச்சுட்டு வர்றது எல்லாமே அதை தான் நமக்கு எடுத்துரைக்கிறது. ஸோ ஐ ஹவ் ஹர்ட். அப்பெல்லாம் இவங்க எப்படி அந்த அம்பாளோட பேசுவாங்க இவங்க அப்படிங்கிறது எல்லாமே எனக்கு புரியாது. பிகாஸ் ஐ வாஸ் நாட் இன் தட் அந்த லெவல் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கக்கூடிய நாலேஜ்ல நான் இருக்கல இல்லையா? இட் இஸ் பியூர்லி ஆன் த தியானம், அஷ்டாங்க சித்திகள் அதை பெற்றிருக்கக்கூடியவர்கள் தான் இது செய்யறது ஆக்சுவல். ஓகே, ஸோ பிரபுபாத நிறைய இடங்களை எழுதியிருக்காரு இல்லையா? அதெல்லாமே வந்து உண்மை என்பது நம்ம எங்கேயாவது லைஃப்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கிறது எல்லாமே நம்ம வந்து கோரிலேட் பண்ணா நம்மளால அதை வந்து எடுத்துட்டு வர முடியும் கண்டிப்பாக இல்லையா? ஸோ இஸ் பீன் இவங்களை ஏன் கண்டிக்கிறார் அப்படின்னாக்கா, மக்கள் வந்து அருவத்தன்மை மட்டுமே எண்ணி அவங்க எப்பவுமே உலகாயுதத்திலே உழண்டு கொண்டிருக்காங்க. அவங்களுடைய பௌதிக தேவைகளுக்கு மட்டும்தான் அவங்க வந்து கோயிலுக்கு செல்கிறார்கள் இல்லையா? என்னுடைய பெண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், என்னுடைய பையனுக்கு வந்து வேலை கிடைக்கணும், எனக்கு ஒரு வீடு வாங்கணும், எனக்கு இந்த உத்தியோகம் கிடைக்கணும், என்னுடைய சம்பளம் ஏறணும் இல்லையா? இப்படி நாம் என்ன பண்றோம்? இந்த மாதிரி ஒரு செயல்களுக்கு தான் நாம் அதை வந்து உபயோகப்படுத்துறோம். ஸோ ஞானத்தை கேட்டு அந்த அம்பாள் கிட்ட போனாலும் ஞானத்தை கொடுப்பாங்க. ஆனா நாம் அதை அவங்க கிட்டவும் கேட்க மாட்டாங்க. இறைவனை வணங்கக்கூடிய மார்க்கத்தை கேட்டாலுமே அம்பாள் கொடுப்பாங்க. ஆனா அதை நாம கேட்க மாட்டோம். அதுதான் நமக்கு டெய்லி பேசிஸ் நமக்கு டெஸ்டிங். இந்த இடத்துல மாயாதேவி டெய்லி நமக்கு டெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கா இல்லையா? நம்ம என்ன குறைமதியாளர்கள் நாம் எல்லாருமே. நம்முடைய புலன்கள் குறைவுடையது இல்லையா? இந்த கண்ணால எவ்வளவு தூரத்துக்கு பார்க்க முடியும், இந்த காதால எவ்வளவு பெரிய சப்தத்தை கேட்க முடியும். ஈவன் சயின்டிபிக்லி ஆல்சோ நமக்கு 20 ஹெர்ட்ஸ்ல இருந்து 20 கிலோ ஹெர்ட்ஸ்க்குள்ள மட்டும்தான் நம்ம பிசிக்ஸ்ல படிச்சிருக்கோம். நம்ம அதுக்குள்ள மட்டும்தான் நம்ம கேட்க முடியும். 20 ஹெர்ட்ஸுக்கு கீழே வரக்கூடிய எந்த சப்தமே இந்த காது கேட்கும் தன்மை கிடையாது. 20 கிலோ ஹெர்ட்ஸுக்கு மேல இருக்கக்கூடிய சப்தத்தையுமே வந்து இந்த காது கேட்க முடியாது இல்லையா? இந்த ஊஃபர், டியூட்டர் எல்லாம் நம்ம பாக்குறோம் இல்லையா? இது எல்லாமே வந்து குறையுடைய புலன்கள் என்பது பிராக்டிக்கலா நம்ம பார்த்துட்டு தான் இருக்கும். ஆனா நாம் அதை ஏத்துக்கக்கூடிய மனசை தான் நம்ம வளர்த்துக்கணும். So Queen Kunti accepts the deficiency of the condition as in general. ஆன்மாவுக்கு ஆண் பெண் என்று கிடையாது. இதை ஃபர்ஸ்ட் நம்ம மைண்ட்ல ஏத்துக்கணும். ஸோ அதனால நம்ம விமனை கம்மியா சொல்லிட்டாங்களேன்ற அந்த ஒரு வாதத்துக்கு நம்ம போகவே கூடாது. பேசிக்கலி ஆன்ம நிலையில இருந்து நம்மளை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். இது ஒரு உடைதான் நாம ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிறது. இந்த உடையுமே நாம விருப்பப்பட்டதால கிடைச்ச உடம்பு இது, அவ்வளவுதான். நாம பெண் என்ற ரூபத்தின் மீது ஓகே, அதன் மீது லைட் இருந்ததால நமக்கு இந்த உடல் கிடைச்சது. இதே நம்ம வந்து ஆண் என்ற இதுல இருந்தா அடுத்த பிறவி நமக்கு வந்து ஆணாக பிறக்கக்கூடிய நிலை தான் நமக்கு கிடைக்கும் இல்லையா? அதனால நாம எதன் மீது லைட் இருக்கிறோமோ அப்படிப்பட்ட ஒரு உடலைத்தான் நாம வந்து பெறுவோம். மேலும் வந்து இந்த மசூதிகள் இதெல்லாம் எல்லா இடத்துலயுமே வந்து ஏன் நம்மளுடைய டெம்பிள்ஸ்ல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னாக்கா பகவத்கீதை, பாகவதம் இல்லையா, மற்றும் வந்து கீர்த்தன்கள் இதெல்லாமே வந்து சொல்லி கொடுக்குறாங்க. இதெல்லாம் தான் பக்தியை வந்து வளர்க்கும். ஆனா நீங்க வேற எந்த டெம்பிள் போனாலுமே அங்கே வந்து நமக்கு அதாவது அர்ச்ச விக்கிரக வழிபாடினுடைய தரிசனத்தை கொடுப்பாங்க, புஷ்பத்தை கொடுப்பாங்க, அவ்வளவுதான் அனுப்பிச்சிருவாங்க. அங்க இறைவனை பற்றியோ எதை பற்றியுமே வந்து பேச மாட்டாங்க இல்லையா? அந்த இதுவே கிடையாது அந்த இடத்துல. அதனால நம்மளால வந்து இந்த மக்களுக்கு வந்து நம்ம இந்த நாலேஜ் வந்து போய் சேரவே இல்லை. அந்த இதுதான் நம்ம இந்த இடத்துல படிக்கிறோம்.
இல்லையா? பிகினிங் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் லைஃப் ஒவ்வொரு துறைமதியாளருக்குமே வந்து ஆன்மீகம் என்பது மிக மிக முக்கியமானது இல்லையா? மேலும் வந்து ஏன்னா அது வந்து நம்முடைய வாழ்க்கை தரத்தை ஆன்மீக தளத்துல வந்து நம்மளை வந்து முன்னேற்ற பாதைக்கு எடுத்து செல்லக்கூடிய முக்கியமான பண்புகள் அது எல்லாமே இல்லையா? பகவத்கீதை சொல்லி கொடுக்கறது, பாகவம் சொல்லி கொடுக்கறது, கீர்த்தனங்கள் சொல்லி கொடுக்கறது, பிரசாதத்தை ஸ்வீகரிக்கிறது இல்லையா? சாது சங்கரத்துல இணையறது, அப்புறம் வந்து ஹோலி பிளேசஸ் இல்லையா? புனித தலங்களுக்கெல்லாம் சென்று பகவானை சேவிக்கிறது, அங்கே வந்து அதாவது பக்தர்களிடத்துல இருந்து அவங்களுடைய அதாவது பாஷையை வந்து நம்ம வந்து பண்ணுவாங்களே அதை கேட்கறது இல்லையா? இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். மேலும் வந்து ஏகாதசி உபவாசம் இருக்கிறது, இதெல்லாம் வந்து நாம ஜபங்கள் சொல்றது, இதெல்லாமே நம்ம வந்து திஸ் ஆர் ஆல் தி ஸ்டாண்டர்ட்ஸ் நம்ம வந்து ஃபாலோ பண்ண வேண்டியது. இதெல்லாம் நமக்கு வந்து பயிற்சி கொடுக்கக்கூடிய இடம் தான் உண்மையிலே கோயில். ஓகே, அந்த கோயில் செய்ய வேண்டிய வேலை இது. ஓகே, எல்லா கோயில்களிலுமே இது இருக்க வேண்டிய ஒரு வேலை தான். ஆனா அதை நாம பரிபாலிக்கிறது இல்லை இல்லையா? ஸோ மேலும் நம்ம கடவுள் முன்னாடி தலை வணங்குறோம் இல்லையா? கோயிலுக்கோ மசூதிக்கு எங்க போனாலுமே. அண்ட் அந்த ஒரு இது வந்து இட் இஸ் ஆஸ் பெனிஃபிஷியல் ஆக்டிவிட்டிஸ் ஃபார் அட்வான்ஸ் டிவோட்டிஸ் டு மெடிடேட் அப்பான் ஹிம் பை ஆக்டிவ் சர்வீஸ். ஸோ இது எதற்கு சமமாக நாம் எவ்வாறு ஒரு நியோஃபேட் டிவோட்டி, அதாவது கனிஷ்ட அதிகாரி வந்து கோயில்ல போய் நமஸ்காரங்கள் செய்றாங்க இல்லையா? அந்த சேவையும் சரி, ஒரு நல்ல ஒரு பக்குவம் அடைந்த ஒரு பக்தன் வந்து இறைவனுக்கு வந்து தொண்டாற்றக்கூடிய இதுவுமே இரண்டுமே ஒன்றுதான். இஸ் ஆஸ் பெனிஃபிஷியல் அப்படின்னா இவன் செய்யக்கூடியதுமே வந்து இந்த பக்தர் செய்யக்கூடிய செயலுமே அவருக்கு ஆன்மீகத்துல எடுத்துட்டு போயிட்டு முன்னேற்ற பாதையை கொடுக்கும். இந்த பக்தர் சேவை செய்யல, ஆனா அட்லீஸ்ட் பகவானை போய் சேவிக்கக்கூடிய செயல இரண்டுமே வந்து நன்மை பயக்கக்கூடிய ஒன்றுதான் அப்படிங்கறத வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். ததா பரமஹம்சானாம் முனினாம் அமலாத்மனம் பக்தி யோக விதானார்த்தம் கதம் பஷ்யேமிஹி ஸ்திரியஹ. எஸ், டிரான்ஸ்லேஷன் பர்பட் ரெண்டுமே படி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜடத்தையும் ஆன்மீகத்தையும் பகுத்தறிந்ததால் தூய்மை பெற்று முன்னேறியுள்ள ஆன்மீகிகள் மற்றும் மனக்கற்பனையாளர்கள் ஆகியோரின் இதயங்களில் பக்தி தொண்டை பற்றிய தெய்வீக விஞ்ஞானத்தை விருத்தி செய்வதற்காக தாங்களே வந்து அவதரிக்கிறீர்கள். அப்படி இருக்கும் பொழுது பெண்களான எங்களால் எப்படி உங்களை பூர்ணமாக அறிய முடியும்? பொருளுரை: மிகச்சிறந்த தத்துவ கற்பனையாளர்களாலும் பகவானை நெருங்க முடியாது. பரம சத்தியமான பரம புருஷ பகவான் மிகச்சிறந்த தத்துவவாதியினுடைய சிந்தனா சக்தியின் எல்லைக்கு அப்பாற்பட்டவர் என்று உபநிஷதங்களில் கூறப்பட்டுள்ளது. உயர்ந்த கல்வியாலோ மிகச்சிறந்த மூளையாலோ அவரை அறிய முடியாது. அவரது கருணையை பெற்றிருப்பவரால் மட்டுமே அவரை அறிய முடியும். மற்றவர்கள் பல்லாண்டு காலமாக அவரை பற்றிய சிந்தனையில் ஈடுபட்டிருந்தாலும் அவர்களால் அவரை அறிய முடியாது. ஒன்றுமறியாத பெண்ணை போல் பாவனை செய்யும் குந்தி தேவியால் இதே உண்மை உறுதி செய்யப்படுகிறது. பொதுவாக பெண்களால் தத்துவவாதிகளைப் போல் கற்பனை செய்ய முடியாது. ஆனால் ஒரு விதத்தில் அவர்கள் பகவானின் ஆசியை பெற்றவர்கள் ஆவர். ஏனெனில் பகவானின் உயர்விலும் அவரது உயர்ந்த சக்தியிலும் அவர்களுக்கு உடனே நம்பிக்கை ஏற்பட்டு விடுகிறது. இதனால் அவர்கள் பகவானை மனப்பூர்வமாக வணங்க முடிகிறது. பகவான் மிகவும் கருணையுள்ளவர் என்பதால் சிறந்த தத்துவவாதிகளுக்கு விசேஷ அன்பு காட்டுவதோடு நின்று விடுவதில்லை. மனதின் நோக்கத்தை அவர் அறிவார். இக்காரணத்தினால்தான் எந்த சமய நிகழ்ச்சிகளிலும் பெண்களின் எண்ணிக்கை அதிகமாக உள்ளது. ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு மத பிரிவிலும் ஆண்களை விட பெண்கள் அதிக ஆர்வம் காட்டுவதாக தெரிகிறது. பகவானின் அதிகாரத்தை ஏற்பதும் எளிமையான சுபாவம் மனப்பூர்வ மற்ற சமயப்பற்றை விட அதிக நற்பயனை அளிக்கக்கூடியதாகும். ஹரகிருஷ்ண மாதாஜி. இதுதான் வை அப்படின்னு ஏன் வந்து பெண்கள் கூட்டம் அதிகமா இருக்கு, பெண்கள் மட்டும் ஏன் அதிகமா வந்து இந்த சமயத்துல எல்லாமே வராங்க அப்படிங்கிறதுக்கான காரணம் இதுதான். ஏன்னா பெண்கள் வந்து தத்துவங்களை, அதாவது அதிகமான ஆண்களை போல இன்டெலிஜென்ஸ் கிடையாது இல்லையா? அவங்களுக்கு அதிகமான இன்டெலிஜென்ஸ் கொடுத்துருக்காரு பகவான், ஆனா நமக்கு கிடையாது. ஆனா நம்ம கிட்ட சமர்ப்பணம் என்பது நிறைய உண்டு, ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் என்பது நம்ம கிட்ட உண்டு. அந்த அங்கீகாரம், அந்த உயர்வான ஸ்தானத்துக்கு கொடுக்க வேண்டிய அந்த ரெஸ்பெக்ட் வந்து நாம இமீடியட்டா, அதாவது சுலபத்துல நம்மளால வந்து ஏற்றுக்கொண்டு விடுவோம். அதனாலதான் பெண்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி பாதையில வந்து ஈஸியா அட்ராக்ட் ஆகி வந்துருவாங்க. வெரி நைஸ். இந்த கொஸ்டின் கண்டிப்பா வரும், ஏன் பெண்கள் கூட்டம் அப்படிங்கிறதுக்கான அந்த பர்பட்ல வந்து ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள் ரொம்ப அழகா நமக்கு கொடுத்திருக்காரு. ஸோ மேலும் பகவான் இந்த பிரபஞ்சத்துல இந்த தெய்வீக ஞானம், பக்தி தொண்டு இதை பற்றியெல்லாம் வந்து பரப்புறதுக்கு பகவானே சில சமயங்கள்ல இறங்கி வருவார். மேலும் வந்து அவருடைய பக்தர்களையுமே வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு அனுப்பி வைப்பார் இல்லையா?
அப்ப அது எல்லாமே எதற்குனாக்கா நம்ம வந்து எது எது கரெக்ட் எது சரி அப்படிங்கறத வந்து நம்ம வேறுபடுத்திப்பாங்க. எது ஆன்மீகம் எது அதாவது எது பௌதீகம் எது ஆன்மீகம். அந்த ஆன்மீகமும் பௌதீகத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த வித்தியாசம் என்ன, எதை நாம பரிபாலிக்கணும், எதை எவ்வாறு செயல்படுத்தணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து சொல்லிக் கொடு. அதாவது நமக்கு வந்து எடுத்துரைக்கிறதுக்காக தான் பகவான் அவருடைய பக்தர்கள் எல்லாமே நமக்கு வருது. தென் ஹவு கேன் வி உமன் நோ யூ பர்ஃபெக்ட்லி. அதாவது இந்த இடத்துல குந்தி தேவியே உயர்வான ஸ்தானத்துல இருக்கக்கூடியவங்க இல்லையா? ஷீ இஸ் மோர் எலிவேட்டட் சோல். ஏன்னா துர்வாச முனிவருக்கு பணிவிடை செய்து அவங்களுடைய குவாலிட்டிஸ் எல்லாம் நம்ம ரீகலெக்ட் பண்ணோம். துர்வாச முனிவர் எப்போ எங்க சபிப்பாருன்னே தெரியாது இல்லையா? அப்படிப்பட்ட துர்வாச முனிவருக்கு அவங்க ரொம்ப டாலரண்ட் ஆனவங்க. குந்தி தேவி அவ்வளவு பொறுமைசாலி. சோ அப்படி அந்த அவங்களுடைய குவாலிட்டிஸை நம்ம சொல்லலாம் இல்லையா? சோ அதாவது கர்ணனை அவங்க ஈன்று எடுத்த பிறகு அந்த ஒரு மனவேதனையில அவங்க எவ்வளவு உழண்டாங்க அப்படிங்கறதுமே நம்ம நிறைய அந்த மகாபாரத கதைகள்லயுமே நம்ம கேட்கிறோம் இல்லையா? ஷி வாஸ் ஃபீலிங் கில்ட் ஆஃப் ஹர் செல்ஃப் ஆக்சுவலி. இன்ஃபேக்ட் அது கர்ணனுக்கு வந்த ஒரு நிறைய வாய்ப்பு தான் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு மேன்மையான ஒரு தாயை வந்து கர்ணன் கடைசியில தான் உணர்வான். ஆனா ஆரம்ப கட்டத்துல வந்து தன் தாயினுடைய உன்னத நிலையும் அவர் அதற்காக வருந்தினார் என்பதுமே அவனுக்கு தெரியாது. தான் கஷ்டப்பட்டோன்ற ஒரு உணர்வு மட்டும்தான் அவன் வெளிப்படுத்திட்டு இருந்தான் இல்லையா? அங்கீகாரம் பெறவில்லை, என்ன யாருமே வந்து என்னுடைய வில் வித்தையை வந்து யாருமே வந்து ஸ்வீகரிக்கல, நானும் சிறந்த வில்லாளன் என்று யாரும் என்ன வந்து சொல்லல அப்படிங்கிற அந்த ஒரு எதிர்பார்ப்புகள் மட்டும்தான் வைத்திருந்தானே ஒழிய, ஆனா அவன் வந்து சூத்ரனான ஒரு இடத்துல வளர்ந்திருந்தாலுமே, சூத்ரரிடத்துல அங்கே தர்மம் என்பது அந்த ஒரு இதுல இருந்து வளர்ந்திருந்தாலும் அவன் எதற்காக இந்த ஒரு நிலை என்பதை அவன் வந்து அலசி ஆராயவே இல்லை. அவன் தனக்கு அதான் அங்கே சுயநலம் மட்டும்தான் இருந்தது அவன்கிட்ட இல்லையா? அது மிக தவறானது. அங்கீகாரம் என்பது தானாக பெற வேண்டும். ஒருத்தருக்கு வந்து ரெஸ்பெக்ட் என்பது நம்ம கேட்டு பெறவே கூடாது. அந்த ரெஸ்பெக்ட் நாம நடந்து கொள்ளக்கூடிய விதத்துல அது தானாகவே வந்து அடையும் இல்லையா? தர்மோ ரக்ஷித ரக்ஷிதா அப்படின்னு ஒரு ஃப்ரேஸே இருக்கு. நாம தர்மத்தை அனுசரித்தால், தர்மத்தை ரட்சித்தால் அந்த தர்மமே நம்மளை ரட்சிக்கும். நாம் எதை பரிபாலிக்கின்றோமோ அதை தான் நம்ம மீண்டும் திரும்பி பெறுவோம் இல்லையா? நாம் எப்படிப்பட்ட எந்த மாதிரியான விதத்துல ஒரு செயலை நாம் எடுத்துட்டு போறோமோ அதே மாதிரியான ரிசல்ட்ஸ் தான் நமக்கு வந்து சேரும். இதை நம்ம மனசுல வச்சுட்டோம்னா ஒவ்வொரு காரியத்திலுமே அதுதான் இந்த வேறுபடுத்தி பார்க்கிற அந்த இது. சோ ஆன்மீகத்துல மட்டும்தான் இந்த குவாலிட்டிஸே வரும். சோ பெண்களுக்கு வரும்பொழுது எப்படி இதை வந்து எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஏன்னா பெண்கள் வந்து குறைமதியாளர்களாக ஆணை கம்பேர் பண்ணும்போது பெண்கள் வந்து குறைமதியாளர்கள் என்ற அந்த ஒரு கேட்டகரியில வரும்பொழுது அப்போ இங்கே விளக்க உரையில ரொம்ப அழகா நம்ம பிரபுபாதர் கொடுக்குறாரு இல்லையா? இந்த லைன்ஸ் எல்லாமே நீங்க அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கணும் ஆக்சுவலி. ஸோ நாம பெண்கள் வந்து கற்பனை செய்ய மாட்டோம். அப்படின்னா தத்துவங்களை கற்பனையால காசிப் வேணா நம்ம பண்ணலாம், அது வேற. அதாவது பௌதிக லெவல்ல நம்ம எது வேணாலும் பேசிடலாம். ஆனா ஆன்மீகத்துல வந்து நம்ம ஸ்பெகுலேஷன்லாம் நம்ம என்னைக்குமே பண்ண மாட்டோம். நமக்கு தெரிஞ்சது ஏதோ அதை மட்டும்தான் நம்ம பேச முடியும். ஆனா வென் கம்பேர் டு அதாவது மென் பாத்தீங்கன்னாக்கா பெண்களுக்கு வந்து அந்த குவாலிட்டி கிடையாதுன்றது ரொம்ப அழகா இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. இஸ் நோபல் ஒன்லி பை ஹூ ஹேஸ் இஸ் மெர்சி. இந்த ஒரு லைனும் நீங்க அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கணும் இல்லையா? பகவானை வந்து யாராலுமே புரிந்து கொள்ள முடியாது, அறிய முடியாது. அவராக அவருடைய கருணையால வந்து அவர்களுக்கு பொழிந்தால் மட்டும்தான் அவரை வந்து காண முடியும், அவரை பற்றி புரிந்து கொள்ள முடியும். சோ நம்ம எல்லாருமே இறைவனை பற்றி புரிஞ்சுக்கிறோம்னாக்கா அது அனைத்துமே இறைவனுடைய கருணை. நம்முடைய முயற்சி என்பது கூட அவருடைய கருணையால் தான் அந்த முயற்சி கூட நம்ம பண்றோம். நாமளே தானா தனித்து அந்த முயற்சி செய்ய முடியாது. Others may go on thinking about him for years together, yet he is unknowable. அவரால் அதாவது கருணை இல்லைன்னா நம்ம எப்பயுமே அவரை பத்தி நினைச்சுட்டே இருக்கலாம். ஆனா அவரை பற்றி நம்மளால புரிஞ்சிக்கவே முடியாது எப்பவுமே. இதைதான் வந்து இந்த இடத்துல குயின் குந்தி அவர்கள் வந்து சொல்றாங்க இல்லையா? சோ குந்தி தேவி சொல்றாங்க அவங்க வந்து ஒரு இன்னசென்ட் விமன் அப்படின்னாக்கா இந்த எந்த அடிப்படையில சொல்றோம்னாக்கா அவங்க வந்து ஒரு எந்த ஒரு நபருமே ஆன்மீகத்துல முழுசா திளைத்திருப்பவர்கள் அடுத்தவர்களுடைய இந்த நெகட்டிவ் பார்ட் வந்து பார்க்க மாட்டாங்க. அதாவது யோசிக்க மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க சென்ஸ் யோசிக்க மாட்டாங்க. நாம் எதை பற்றி அதிகமாக யோசிக்கிறோமோ அந்த உணர்வுகள் தான் நம்ம கிட்ட வந்து எப்பவுமே நிலை பெற்றிருக்கும். அதை நீங்க எந்த ரிஷி முனி யாரா இருந்தாலுமே அந்த பர்பஸ் இல்லாம அந்த செயல்கள் வந்து செய்ய மாட்டாங்க. எஸ்பெஷலி இந்த மிஸ்டிக் யோகிஸ் இதை வந்து தே வில் நாட் டூ
அன்றில் அதர்வைஸ் அந்த ஒரு சப்போர்ட்டுக்காக போனா மட்டும்தான் அதை வந்து அவங்க யோசிச்சு சொல்லுவாங்க இல்லையா. அன்னெசரியா நம்ம முன்னாடியே இருக்கக்கூடிய நபர் மிகப்பெரிய ஃப்ராடா இருந்தாலும் கூட அவங்கள ஃப்ராடுன்ற அந்த ஆங்கிள் இருந்து அவங்க யோசிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ஆங்கிள் போகும்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அவங்களுடைய கர்ம பலன்களோட இவங்க இணையப்படுவார்கள். அந்த தத்துவங்கள் அவங்களுக்கு தெரியும். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து பகவானோட நம்ம நிறைய வருடங்கள் வந்து சம்பந்தத்தை ஏற்படுத்திட்டு இருந்தாலும் அவர் இன்னுமே நமக்கு அறியாதவராகவே தான் இருப்பார். அதனால ஒருத்தரை பத்தி நாம வந்து முழுமையா என்றைக்குமே புரிந்து கொள்ள முடியாது. ஸோ அதனால பெண் என்பவள் இன்னும் அதிகப்படியாக அதை பற்றி யோசிக்க மாட்டான். அதனாலதான் இன்னசென்ட் உமன் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கு. எந்த அளவுக்கு நம்ம பாசிட்டிவ் ஆட்டிடியூடு இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து இன்னசென்டா தான் இருப்போம். நம்ம அப்படின்னா அறியப்படாத விஷயங்கள் நம்ம அறியாமல் இருக்கிறது தான் பெட்டர் இல்லையா. அறிய வேண்டியதை மட்டும் பிரயத்னித்து நாம அதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஸோ அது மாதிரி இங்க விமன் இன் ஜெனரல் அந்த 2-3 வரி இதை வந்து நீங்க லைன் பண்ணி வச்சுக்கோங்க புக்ல. இந்த பொதுவாக பெண்கள் வந்து வறண்ட தத்துவங்கள், அதாவது கற்பனையால வந்து ஒரு தத்துவத்தை வந்து எதையுமே அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. பட் தே ஆர் பிளெஸ்ட் பை த லார்ட். அதனால வந்து பகவானால் அவங்க வந்து அருள் பாலிக்கப்பட்டிருக்காங்க. பிகாஸ் தே பிலீவ் அட் ஒன்ஸ் இன் த சுப்பீரியாரிட்டி. உயர்வான ஸ்தானத்தை சொன்னா நம்ம ஏற்றக்கூடிய பக்குவம் வந்து ஆண்களை விட பெண்களுக்கு வந்து சுலபமாக வரும். ஆண்களுக்கும் உண்டு, ஆனா அவங்க வந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டுதான் அதை ஏத்துப்பாங்க. அவங்களுக்கும் மனசுக்கு வந்தாதான் அதை ஏத்துப்பாங்க. ஆனா அது பெண்கள் அப்படி கிடையாது. சுலபத்திலேயே அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவம் அவங்களுக்கு. ஏன்னா சுப்பீரியாரிட்டியினுடைய சொன்னாலே அதை பத்தி அவங்க ஏத்துக்கக்கூடிய அந்த மனப்பக்குவம் அவங்களுக்கு உண்டு. And thus they offer obeisances without reservation. அந்த வேர்டு தயக்கமே இல்லாம வந்து இமீடியட்டா வந்து சேவிக்கக்கூடிய அந்த மனப்பக்குவம் வந்து இருக்கும். The Lord is so kind that எப்ப அந்த சமர்ப்பணம் இருக்கும் அவங்களுக்கும் பகவான் அதே மாதிரி வந்து அருள் எந்த தயக்கம் இன்றி அவங்களுக்கு அருள் பாலிச்சிடுவார். அதனாலதான் சமய சடங்குகள் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. இந்த காங்கிரிகேஷன் இல்லையா, அந்த இடத்துல எல்லாம் பெண்கள் தான். இப்ப நம்முடைய இஸ்கான் பெங்களூரையே எடுத்துக்கோங்களேன். நம்ம எல்லாருமே யாத்திரைகளுக்கு போறோம்னா அதுல பிரபுஜிஸ் வந்து ஒரு 30% இருந்தா 70% வந்து மாதாஜிஸ் தான் இருப்பாங்க. ஸோ எந்த காங்கிரிகேஷன்லயுமே நீங்க போனீங்கன்னாக்கா அங்க மிக மிக குறைவு வந்து ஆண்கள் தான். தட் இஸ் பிகாஸ் ஆஃப் த நம்மளுடைய குவாலிட்டிஸ். இப்போ நம்ம குறைமதியாளர்கள் பெண்கள் வந்து நிறைய இடத்துல நம்ம படிக்கும்போது நமக்கு என்னடா பிரபுபாதர் இப்படி சொல்றாருன்னுட்டு நமக்கு ஒரு யோசனை வர்றதுக்கு கூட சான்சஸ் உண்டு இல்லையா. ஆனா அது இருக்கக்கூடிய ஃபேக்ட் கூட அதுதான். அதனால அது ஏத்துக்கிறதுல ஒன்றும் தவறு கிடையாது. ஆஸ் பர் பிசிக்கல் ஸ்ட்ரக்சர் கூட நம்ம வந்து இன்டெலிஜென்ஸ் லெவல்ல வந்து அந்த 32 ounce அண்ட் 64 ounce, அதாவது பார்த்தீங்கன்னா மெடிக்கலி ஆல்சோ இட் இஸ் லைக் தட் ஒன்லி. அதனால வந்து நாம் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் தான் வரணுமே வழி அது வந்து இழிவான ஒரு எண்ணத்தோடு சொல்லப்பட்டது கிடையாது. அதை நாம புரிஞ்சுக்கணும். தட் இஸ் த கெப்பாசிட்டி, நமக்கு இருக்கக்கூடிய லிமிடேஷன், அவ்வளவுதான். மேலும் சின்சியாரிட்டி, he knows the sincerity of purpose. For this reason only women generally assemble in great number. அதாவது பெரிய அளவுல வந்து பாத்தீங்கன்னா எந்த சமய அதாவது சடங்குகள் நடக்கக்கூடிய இடத்துல பெண்கள் தான் நிறையவே இருப்பாங்க. எந்த அது கிறிஸ்டியன் இருக்கட்டும், முஸ்லீம் இருக்கட்டும் இல்லையா, அடுத்து வந்து நம்ம இந்து எந்த கோயில் எந்த ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கட்டும் இல்லையா, அந்த இடத்துல பெண்களை தான் நீங்க நிறைய பார்க்க முடியும். திஸ் சிம்பிளிசிட்டி ஆஃப் அக்செப்டன்ஸ், இறைவனுடைய உயர்வான ஸ்தானத்தை சாதாரணமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவம் வந்து இஸ் மோர் எஃபெக்டிவ் இல்லையா. இது வந்து இட் இஸ் ஹையர். பகவானுடைய திருஷ்டில வந்து இது மேன்மையாக தேன் ஷோயி சின்சியர் ரிலீஜியஸ் ஃபெர்வர். அதாவது நம்ம வந்து இது பேரளவுல வந்து பண்றோம் இல்லையா, அதை காட்டிலும் இது வந்து அந்த சமர்ப்பணம் வந்து மிக மேன்மையாக பகவானே கருதுகிறார் என்று ரொம்ப அழகா இந்த ஸ்லோகத்தினுடைய வர்ணனையில வந்து ஸ்ரீலா பிரபுபாதர் அவர்கள் நமக்கு சொல்றார். கிருஷ்ணாய வாசுதேவாய, இந்த ஸ்லோகம் நம்ம சொல்றோம் இல்லையா, கோதேவகி நந்தனாயச்ச நந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நம. அழகான பிரேயர்ஸ் ஆக்சுவலி. எஸ், யார் வாசிக்கிறீங்க? வாசிக்கவா மாதாஜி? ஹரே கிருஷ்ண மாதாஜி. Translation and perfect. ஓகே. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. கிருஷ்ணாய பரமபுருஷர், வாசுதேவாய வாசுதேவரின் புதல்வருக்கு, தேவகி நந்தனாய தேவகியின் மைந்தனுக்கு, ச மேலும் நந்தகோப நந்த மகாராஜனும் இடையர்களும், குமாராய அவர்களுடைய புத்திரனுக்கு,
கோவிந்தாய பசுக்களுக்கும் புலன்களுக்கும் உற்சாகம் அளிப்பவரான பரமபுருஷ பகவானுக்கு நமக மரியாதையான வணக்கங்கள். நமக வணக்கங்கள். மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜெய். எனவே வசுதேவரின் புதல்வரும் தேவகியின் இன்பமும் நந்தருக்கும் விருந்தாவனத்தின் மற்ற இடையர்களுக்கும் மேலும் பசுக்களுக்கும் புலன்களுக்கும் உற்சாகம் அளிப்பவருமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு எனது மரியாதையான வணக்கங்களை நான் சமர்ப்பிக்கிறேன். பொருளுரை. இவ்வாறாக எவ்வித பௌதீக சொத்தினாலும் அணுகப்பட முடியாதவரான பகவான் அவரது விசேஷ கருணையை அவரது தூய பக்தர்களுக்கு காட்டவும், அசுர இயல்பு கொண்டவர்களின் எழுச்சியை ஒடுக்குவதற்காகவும், அவரது எல்லையற்ற அசாதாரணமான கருணையால் அவரது சுய வடிவுடன் பூமியில் தோன்றுகிறார். குந்தி மகாராணி முக்கியமாக மற்ற எல்லா அவதாரங்களுக்கும் மேலாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் வருகையை அல்லது அவதாரத்தை வணங்குகிறாள். ஏனெனில் இக்குறிப்பிட்ட அவதாரத்தில் அவர் மிகவும் அணுகத்தக்கவராக இருக்கிறார். ராம அவதாரத்தில் அவரது குழந்தை பருவத்திலிருந்தே அவர் ஓர் அரசரின் மகன். அதனால் கிருஷ்ண அவதாரத்தில் அவர் ஓர் அரசனின் மகனாக தோன்றிய போதிலும் அவர் தோன்றிய உடனேயே அவரது நிஜமான தாய் தந்தையரின் மகாராஜா வசுதேவர் மற்றும் மகாராணி தேவகி பாதுகாப்பை விட்டு விருந்தாவனத்தில் உள்ள யசோதா தேவியின் மடிக்கு சென்று விட்டார். ஒரு சாதாரண இடைச்சிறுவனின் பாத்திரத்தை ஏற்று நடிப்பதற்காகவே அவர் அங்கு சென்றார். அவரது பிள்ளை பிராயத்து லீலைகளை கொண்ட புண்ணிய பூமியான விரஜபூமி புனிதமான பூமியாகும். ஆகவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பகவான் ஸ்ரீ ராமரை விட கருணை மிகுந்தவர் ஆவார். அவர் குந்தியின் சகோதரரின் வசுதேவரிடமும் அவரது குடும்பத்தினரிடம் பேரன்பு கொண்டிருந்தார் என்பதில் சந்தேகம் இல்லை. அவர் வசுதேவருக்கும் தேவகிக்கும் மகனாக பிறந்திருக்கவில்லை எனில் அவரை தனது மருமான் என்று அழைக்கவோ பெற்றோர் பாசத்தில் அவருடன் உறவு கொண்டாடவோ குந்தி மகாராணிக்கு சாத்தியமாக இருக்காது. ஆனால் நந்தரும் யசோதையும் அதிக பாகியசாலிகள் ஆவார். ஏனெனில் கிருஷ்ணரின் மற்ற எல்லா லீலைகளையும் விட அதிக கவர்ச்சியுடையதான அவரது பிள்ளை பிராயத்து லீலைகளை அவர்களால் சுவைத்து அனுபவிக்க முடிந்தது. விரஜ பூமியில் அவர் நிகழ்த்திய பிள்ளை பிராயத்து லீலைகளுக்கு இணையான வேறு லீலைகள் கிடையாது. அந்த லீலைகள் சிந்தாமணி தாமம் என்று பிரம்ம சம்ஹிதையில் விவரிக்கப்படும் சுயமான கிருஷ்ண லோகத்தில் உள்ள அவரது நித்தியமான லீலைகளின் மாதிரிகளாகும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவரது எல்லா தெய்வீகமான பரிவாரங்களுடன் விரஜபூமிக்கு வந்தார். எனவே விரஜவாசிகளுக்கு இணையான அதிர்ஷ்டம் உள்ளவர்கள் வேறு யாரும் இல்லை என்று ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு உறுதி செய்தார். முக்கியமாக பகவானின் திருப்திக்காக அனைத்தையும் தியாகம் செய்த இடையர் குல பெண்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள் ஆவர். நந்தர் யசோதையுடன் அவர் நிகழ்த்திய லீலைகளும் இடையர்களுடன் அவர் நிகழ்த்திய லீலைகளும் முக்கியமாக இடைச்சிறுவர்களுடனும் பசுக்களுடனும் அவர் நிகழ்த்திய லீலைகளுமே அவர் கோவிந்தன் என்று அழைக்கப்படுவதற்கு காரணமாக இருந்தன. கோவிந்தனான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பிராமணர்களிடமும் பசுக்களிடமும் அதிக விருப்பம் கொண்டவர் ஆவார். அதாவது பிராமண பண்பாடு மற்றும் பசு பராமரிப்பு ஆகிய இவ்விரு விஷயங்களையே மனிதனின் முன்னேற்றம் சார்ந்துள்ளது என்பதையே இது சுட்டி காட்டுகிறது. இவ்விரண்டும் இல்லாத இடத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஒருபோதும் திருப்தி அடைவது இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ், இந்த ஒரு ஸ்லோகத்துல நாம் என்ன படிக்கிறோம்னா பகவானுடைய குவாலிட்டிஸ் பத்தி ஒண்ணு நம்ம தெரிஞ்சுக்கணும். இங்க ராம அவதாரத்தை காட்டிலும் கிருஷ்ண அவதாரம் மிகவும் கருணை அப்படிங்கிறத ஜஸ்டிஃபை பண்ணக்கூடிய அந்த இதை குந்தி தாயருடைய பிரேயர்ஸ்ல வரத நாம பார்க்கணும் இல்லையா. ராமர் எப்பொழுதுமே அவருடைய அதாவது மரியாதை புருஷா இல்லையா, அந்த இதுலதான் அவருடைய செயல்பாடுகளை இருந்தது இல்லையா. அதாவது மனித அவதாரத்துல பகவான் வந்த பொழுது அவர் ஒரு சத்திரியராக அவர் செய்த ஆற்றிய கடமைகள் அனைத்துமே கரெக்டா அந்த பாத்திரத்துல அவர் கரெக்டா இருந்தார். அவரும் கருணை உள்ளம் உண்டு. ஆனா கிருஷ்ணர் அப்படி கிடையாது. பூதனாவுக்கே ஒரு தாய் ஸ்தானத்தை கொடுத்தவர். தன்னை கொல்ல வந்த பூதனாவுக்கே அவர் அவ்வளவு கருணை கொடுத்தவர் இல்லையா.
ஸோ அந்த அளவுக்கு கம்பேஷன் யாருக்குமே எந்த ஒரு அதாவது யாருக்கும் அதாவது எந்த அவதாரத்திலுமே அந்த கம்பேஷனை நம்ம பார்க்க முடியாது. கிருஷ்ண அவதாரத்துல தான் அதை நம்ம அவதாரி, அவதாரம் கூட கிடையாது, அவதாரி. ஸோ அதனால்தான் நம்ம இந்த 3 ராமநாமங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு கிருஷ்ண நாமத்திற்கு சமம் அப்படிங்கிற சொல்றோம் இல்லையா. நம்ம 3 வாட்டி ராமநாமம் சொல்லி பகவான்கிட்ட அருள் பெறுறதுக்கு வந்து ஒரே வாட்டி நாம வந்து கிருஷ்ண நாமத்தை சொன்னால் சுலபத்துல அடைஞ்சிடும். அப்படின்னா அந்த அளவுக்கு நமக்கு வந்து கருணை என்பது சுலபத்துல பெறுவோம். அந்த ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ்ல தான் இது சொன்னது, வேற எந்த ஒரு மீனிங்லயுமே கிடையாது. ஓகே, ராமர் கிருஷ்ணர் எல்லாமே பகவான் தான். ஸோ அவர் எந்தெந்த நோக்கத்திற்காக வந்தாரோ அந்த செயல்பாடுகளை எல்லாம் அவர் வந்து ஏற்று நடந்தார். ஸோ பிறந்த உடனே தாய் தந்தையை வந்து விட்டு பிரிந்தவர் அவர் இல்லையா. அவருடைய ஒன் ஆஃப் த உத்தவருக்கும் உத்தவ கீதையை தான் நம்ம படிக்கணும். உத்தவ கீதையில வந்து படிக்கும் பொழுது அதாவது அவர் உத்தவர் கேட்பார், கண்ணா நீ வந்து நீ எல்லாமே சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணுதான் செஞ்சிருக்க. அதெல்லாம் அந்த அந்த விளக்கங்கள் எல்லாமே வந்து கேட்பார். ஈவன் திரௌபதி வந்து நீ ஏன் முதல்ல போய் காப்பாத்தல அப்படிங்கறது எல்லாமே ஒரு கொஸ்டின் வரும் இல்லையா. அது போல ஒவ்வொரு இடத்துலயுமே வந்து பகவானுடைய செயல்கள் வந்து முன்னுக்கு பின்னாக இருக்கிறது போல தோன்றும். ஆனா அனைத்திற்குமே காரணங்கள் உண்டு என்பதை நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா. ஸோ ஒரு அதிகமான ஒரு அதாவது ப்ராசஸ் ஓரியன்டா இருந்து நம்ம செய்யக்கூடிய பக்தி இல்லையா, அதுல ஈடுபாடு குறைவு இருக்கும். ஆனா ப்ராசஸ் ஃபாலோ பண்ண தெரியாது வெறுமனே கேவல பக்தி பண்றவங்களுக்கு பகவான் முதல்ல வந்து கருணை புரிஞ்சிருவார். இது நாம் நிறைய இடங்கள்ல நாம படிச்சிருக்கோம். ஸோ ப்ராசஸ் இஸ் இம்பார்ட்டன்ட், அவர் ப்ராசஸ் இல்லைன்னு சொல்லல. ஆனா அங்க நம்ம செய்யக்கூடிய அந்த செயல்பாடுகளுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் வந்து அதிகமாக கொடுத்து இறைவன் மீது கொள்ளக்கூடிய ஈடுபாடை வந்து நாம குறைச்சிட்டோம்னா அப்ப என்ன ஆகும்னாக்கா பகவான் இந்த இடத்துல வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாம வெறுமனே அதாவது பத்திரம் புஷ்பம் பழம் தோயம் மாதிரி பூரணமாக இறைவனை மட்டுமே சரணாகதி அடைந்து நம்பி இருக்கக்கூடிய மக்கள் அவங்களுக்கு எளிதில் எக்ஸாம்பிள் நம்ம எடுத்துக்கணும்னா இந்த கோபியர்கள் எடுத்துக்கணும் இல்லையா. ஸோ இங்கே நந்த மகாராஜா யசோத தாயார் அவங்க எவ்வளவு புண்ணியம் பண்ணவங்க இல்லையா. ஸோ இறைவனுடைய சிறுபிராய லீலைகள் எல்லாமே அவங்க ரொம்பவுமே அனுபவிச்சாங்க. அதுதான் ஹையஸ்டான லீலைகள் என்றும் பேசப்படுகிறது. இன்றைக்கு கூட அங்க மேல சிந்தாமணி தாமம் என்று சொல்லக்கூடிய பிரம்ம சமீதில பாடுற இல்லையா, அங்க இங்கேயும் இப்பவுமே அந்த காஞ்சிகுவல் அதாவது காஞ்சிகுவல் யசோதா வாசல்ய ரசம் என்பது எப்பொழுதுமே நிகழ்ந்த வண்ணமே இருக்கும்ன்றத வந்து சொல்றாங்க. ஸோ கருணை என்பது இந்த ராம அவதாரத்துல இருந்த கருணையை காட்டிலுமே கிருஷ்ண அவதாரத்துல இன்னும் எளிதாக கிடைக்க பெற்ற அந்த நிலை என்பதை நாம் இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். தட் இஸ் ஒன் ஆஃப் த குவாலிட்டிஸ் நாம் இந்த ஒரு பர்பட்ல இருந்து நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது. ஓகே, பிரஜ பூமியில அவர் நடத்தின லீலைகள் அதுதான் ஹையஸ்டான லீலைகள் என்று சொல்லப்படுகிறது. இருக்கிறதுலே உத்தமமான லீலைகள். அந்த மாடு மேய்க்கும் சிறுவனா ஒரு சத்திரிய அரசனுக்கு பிறந்த அந்த குழந்தை, நாட்டை ஆள வேண்டிய அந்த குழந்தை போயிட்டு வைசிய குடும்பத்துல சேர்ந்து இல்லையா மாடு மேய்க்கும் சிறுவனாக இல்லையா. இன்றைக்கு கூட அந்த பாட்டு ரொம்ப ஃபேமஸ் இல்லையா, மாடு மேய்க்கும் கண் இல்லையா, போக வேணாம்னு சொல்லிட்டு பாடக்கூடிய அந்த பாட்டு ரொம்பவுமே ஃபேமஸ், விசேஷமா பாட்டு. ஸோ அது மாதிரி அந்த ஹையர் நிலையிலிருந்து அதாவது வெரி ஆப்புலன்ஸா இருந்த அந்த ஸ்தானத்தை விட்டு ஏதுமற்ற ஒரு நார்மலான ஒரு யதார்த்த வாழ்க்கையில வந்து வாழக்கூடிய அவர் ஏற்றிருக்கக்கூடிய கதாபாத்திரத்துக்கு ஏற்றவாறு அவர் செயல்படக்கூடிய அந்த குவாலிட்டிஸ் எல்லாமே கிருஷ்ண அவதாரத்துல தான் உண்டு. ஸோ கிருஷ்ணா as கோவிந்தா இஸ் மோர் இன்க்ளைன் டு த பிராமணாஸ், அதாவது பசு மற்றும் பிராமணர்கள் இவங்க ரட்சணை இல்லையா. மொத்தம் 5 ரட்சணைகள் உண்டு இல்லையா, பிள்ளைகள், பெண்கள், வயதானவர்கள், பசு, பிராமணா. இந்த 5ல இந்த முதல் பிராமணர்கள் மற்றும் வந்து பசுக்கள் இது ரட்சணை என்பது மிக மிக முக்கியமாக கருதப்படுகிறது. ஆக்சுவலி ஹியூமன் ப்ராஸ்பரிட்டி இந்த 2 பேரையும் நம்ம ரட்சணை பண்ணனாலே அந்த நாடு வந்து மேன்மையான ஒரு இடத்துக்கு போகும். ஸோ எங்கே இந்த 2 குவாலிட்டிஸ் வந்து இந்த பிராமணர்களோட ரட்சணை இல்லை, பசு ரட்சணை, கோ ரட்சணை இல்லைன்னா த டீக்ரடேஷன் ஆஃப் த சொசைட்டி வந்து கண்டிப்பா ஏற்படும். ஸோ Lord Krishna is never satisfied when these are lacking. That's how we are actually experiencing the problems இந்த பிரபஞ்சத்துல நாம எல்லாருமே. நம பங்கஜநாபாய நம பங்கஜமாலினே நம பங்கஜநேத்ராய நமஸ்தே பங்கஜானுக்ரஹே கிரஹே. ஹரே கிருஷ்ணா.
हरे कृष्ण माता जी। नम पंकज नाभाय नम पंकज मालिने नम पंकज नेत्राय नमस्ते जांग्रये நம்ம பணிவான வணக்கங்கள். பங்கஜ நாபாய தாமரை பூவையொத்த நாபியின் கொண்டவரான பகவானுக்கு நம்ம வணக்கங்கள். பங்கஜ மாலினி எப்பொழுதும் தாமரை மலர்களான மாலையால் அலங்கரிக்கப்பட்டு இருப்பவருக்கு நமக வணக்கங்கள். பங்கஜ நேத்ராய தாமரையை போன்ற குளிர்ந்த பார்வையை கொண்டு வருவருக்கு நம தங்களுக்கு பணிவான வணக்கங்கள். பங்கஜ அங்கிரேய தாமரை பூக்கள் பொறிக்கப்பட்ட பாதங்களை உடையவரான தாமரை பாதங்களை உடையவர் என்று அழைக்கப்படுவரான உங்களுக்கு மொழிபெயர்ப்பு. எம்பெருமானே, தாமரையை போன்ற நாபியையும் எப்போதும் தாமரை பூ மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டுவரும் தாமரை போல் குளிர்ந்த பார்வையை உடையவரும் தாமரைகள் பொறிக்கப்பட்ட பாதங்களை உடையவருமான தங்களுக்கு எனது பணிவான வணக்கங்களை சமர்ப்பிக்கின்றேன். பொருளுரை. இவை பரமபுருஷர் பகவானின் தெய்வீகமான உடலில் பொறிக்கப்பட்டுள்ள குறிப்பான அடையாளங்களாகும். இந்த அடையாளங்கள் மற்றெல்லாம் உடல்களில் இருந்தும் பகவானின் உடலை வேறுபடுத்தி காட்டுகின்றன. இவை அனைத்தும் பகவானுடைய உடலின் விசேஷமான அம்சங்கள் ஆகும். பகவான் நம்மை போன்ற ஒருவராக காணப்படக்கூடும். ஆனால் அவரது உடலின் விசேஷமான அம்சங்களினால் அவர் எப்பொழுதும் முற்றிலும் வேறொருவாகவே இருக்கிறார். ஸ்ரீமதி குந்தி தேவி தான் ஒரு பெண் என்பதால் பகவானை காணும் தகுதி தனக்கில்லை என்று கூறிக்கொள்கிறார். பரமபுருஷ பகவானின் தெய்வீகமான நாமம், புகழ், இயல்புகள், உருவங்கள் முதலியவைகளை பற்றிய உன்னத விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தகுதியுள்ள அறிவை பெண்கள், சூத்திரர்கள், தொழிலாளி பிரிவினர் மற்றும் துஜ பந்துக்கள் அல்லது 3 உயர்ந்த பிரிவினரின் எழுவடைந்த வம்சத்தினர் ஆகியோர் பெற்று இருக்கவில்லை என்பதாலேயே அவள் அப்படி கூறினாள். பகவானின் தெய்வீக விஷயங்களை பற்றி அறியும் தகுதி அற்றவர்களான இத்தகைய மக்களால் அவரை அர்ச்சனை விக்கிரமாக காண முடியும். வீழ்ந்த ஆத்மாக்களுக்கு ஆதரவு காட்டுவதற்காக அவர் விக்கிரமாக ஜட உலகில் அவதரிக்க இருக்கிறார். மேற்குறிப்பிட்ட பெண்கள், சூத்திரர்கள் மற்றும் துஜபந்துகள் ஆகியோரும் வீழ்ந்த ஆத்மாக்குள் அடங்குவர். வீழ்ந்த ஆத்மாக்களால் ஜடத்திற்கு அப்பால் உள்ள எதையுமே காண முடியாது. எனவே பகவான் மனமிறங்கி எண்ணற்ற பிரபஞ்சங்கள் ஒவ்வொன்றிலும் கர்ப்போதக சாயி விஷ்ணுவாக இருக்கிறார். இவ்வாறாக கர்ப்போதக சாயி விஷ்ணுவின் தாமரை போன்ற நாபியிலிருந்து ஒரு தாமரை தண்டு வளர்ந்து அதில் மேலுள்ள தாமரை பூவில் பிரபஞ்சத்தில் முதல் ஜீவராசியான பிரம்மா பிறக்கிறார். இதனால்தான் பகவான் பங்கஜ நாபி என்று அழைக்கப்படுகிறார். பங்கஜ நாபியை கொண்டவரான பகவான் அச்ச விக்கிரகங்களை, அவரது தெய்வீக உருவங்களை ஏற்றுக்கொள்கிறார். இவ்வுருவங்கள் வேறுபட்ட பொருட்களால் ஆனவையாகும். அவை மனதிலுள்ள ஒரு உருவம், மரத்தினால் செய்யப்பட்ட உருவம், மண்ணாலான உருவம், உலோகத்திலான உருவம், ரத்தினங்களான உருவம், வர்ணத்திலான உருவம் மற்றும் மணலில் வரையப்பட்ட உருவம் முதலியன ஆகும். பகவானின் இத்தகைய உருவங்கள் அனைத்தும் எப்பொழுதும் தாமரை பூ மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டு இருக்கின்றன. மேலும் எப்பொழுதும் சண்டை சச்சரவுகள் ஈடுபட்டுள்ள பக்தரற்றவர்களின் தீவிரமான கவனத்தை ஈர்ப்பதற்காக கோயிலில் சாந்தி அளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நிலவ வேண்டும். தியானம் செய்தவர்கள் மனத்திற்குள்ளேயே ஒரு உருவத்தை வழிபடுகின்றனர். ஆகவே பெண்கள், சூத்திரர்கள் மற்றும் திஜ பந்துக்கள் ஆகியோர் வழிபடும் செய்யப்படும் கோவிலுக்கு சென்று வருவார்களானால் அவர்களுக்கு பகவான் கருணை காட்டுகிறார். இவ்வாறு கோயிலுக்கு செல்பவர்கள் அறிவற்ற சிலர் கூறுவது போல் சிலைகளை வணங்குபவர்கள் அல்ல. குறைந்த அறிவுள்ளவர்களுக்கும் உதவுவதற்காக மிக சிறந்த ஆட்சியாளர்கள் அனைவரும் எல்லா இடங்களிலும் வழிபாட்டுக்குரிய இத்தகைய ஆலயங்களை நிறுவியுள்ளனர். மேலும் சூத்திரர்களும் பெண்களும் அல்லது இன்னும் தாழ்ந்த பிறவை சேர்ந்தவர்களும் கீழான இந்நிலைகளில் இருக்கும் வேளையில் ஆலய வழிபாட்டிற்கு மேல்நிலைக்கு சென்று விட்டதாக தாங்களை காட்டிக்கொள்ளக் கூடாது. பகவானை தரிசிக்கும் பொழுது முதலில் அவரது தாமரை பாதங்களையும் பிறகு தொடைகளையும் இடுப்பு, மார்பு மற்றும் முகம் ஆகியவற்றை காண வேண்டும். பகவானின் தாமரை பாதங்களை காணும் வழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளாமல் முகத்தை காண முயலக்கூடாது. ஸ்ரீமதி குந்தி பகவானுக்கு அத்தை என்பதால் அவரது தாமரை பாதங்களில் இருந்து அவரை தரிசிக்கவில்லை. ஏனெனில் பகவான் வெட்கப்படக்கூடும். இதனால் பகவானுக்கு சிரமத்தை கொடுக்க கூடாது என்பதற்காக அவரது தாமரை பாதங்களுக்கு மேலே இருந்த குந்தி தேவி அவரை தரிசிக்க துவங்கினார். அதாவது பகவானின் இடுப்பிலிருந்து படிப்படியாக அவரது முகத்திற்கு சென்று பிறகு அவரது தாமரை பாதங்களுக்கு சென்றார்.
மொத்தத்தில் அதில் உள்ள அனைத்தையும் சரியாகத்தான் உள்ளது. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ வெரி மச். தேங்க்யூ மாதாஜி. வெரி வண்டர்ஃபுல் பர்பட் இது. அதாவது பகவானுடைய ரூபம் அனைத்துமே பாத்தீங்கன்னா தாமரையோடைய ஒப்பிடப்பட்டிருக்கு இல்லையா? பங்கஜ நாபாய, பங்கஜ மாலினே, பங்கஜ மாலை, அதாவது தாமரை மாலை மாலை அதை வந்து அணிந்திருப்பவர் இல்லையா? அவருடைய நாபி வந்து பங்கஜம் என்றாலே தாமரை, மேலும் வந்து நேத்திரம் என்றால் கண்கள் இல்லையா? இப்படி ஒன்றொன்றுமே அவருடைய திருவடிகள் கடைசியில நமக்கு எல்லாமே வந்து எப்படி சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் நம்ம பகவானுடைய திருவடிகள்ல இருந்து நம்ம வந்து சேவிச்சுட்டு முகம் வரைக்கும் போகணும்னு சொல்றாங்க நமக்கு. ஆனா இங்கே வந்து குந்தி தாயார் என்ன பண்றாங்க, அவருடைய நாபியிலிருந்து எடுத்துட்டு போயிட்டு கடைசியில பாதங்கள்ல முடிக்கிறாங்க. ஏன்னா அவர் உறவு முறையில வந்து வயதில் மூத்தவர் யாரு, குந்தி தாயார். சோ இங்கே பகவான் வந்து அவருக்கு வந்து மருமகன், அவர் வந்து அவங்க வந்து அத்தை. ஸோ அதனால யாருமே வந்து தன்னை உறவு முறையில வந்து தன்னுக்குன்னு சின்ன வயசுல இருக்கிறவங்கள வந்து பாதங்கள்ல இருந்து எப்பவுமே அந்த ஆஃபரிங்ஸ் வந்து கண்டிப்பா தொடங்க முடியாதுங்கிறத வந்து இவந்தோ அவங்க இன்னசென்ட் விமன், அதாவது அறியாமைன்னு எடுத்துக்க கூடாது, ஒரு அன்பு மயம் கொண்ட அந்த ஞானத்துல நல்லாவே நிலை பெற்றிருக்கக்கூடிய ஒரு குந்தி தாயார் தன்னை எப்பவுமே எல்லாம் அறிந்தவர் என்று காட்டிக்கொள்வதே கிடையாது, அறிவர் சிறந்தவர். ஸோ அப்படி இருந்தும் அவங்க வந்து எங்க இருந்து அவங்க தொடங்குறாங்கன்றத நம்ம பார்க்கணும் இந்த இடத்துல. தட்ஸ் ஹவு. ஸோ அதாவது பாதங்களையும் விடக்கூடாது, ஆனா பாதங்கள்ல இருந்து தொடங்கினா அது கரெக்டா இருக்காது அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகா அவங்க அந்த அந்த இதுலயே வந்து ஸ்லோகத்திலேயே வந்து கவர் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ இங்கே பகவான் வந்து எந்த வேறுபாடுமே கிடையாது யாருக்குமே. அப்படின்னா வெறும் பிராமணர்களுக்கு மட்டும் தான் நான் காட்சி கொடுப்பேன், வெறும் சத்திரியர்களுக்கு மட்டும் தான் நான் காட்சி கொடுப்பேன்னு கிடையாது. சூத்திரர்கள் யாரா இருந்தாலுமே பகவான் வந்து காட்சி கொடுப்பார். ஆனா நமக்கு அந்த அவரை காண வேண்டும் என்ற சமர்ப்பணம் நமக்கு இருக்கணும், அவரிடத்தில் நாம பக்தி கொள்ளணும். அந்த ஒரு பாவத்தை நாம் எடுத்துட்டு போனா பகவான் நமக்கு தரிசனத்தை கொடுக்கிறார். சோ நாம் எல்லாருமே இங்க தவறி விழுந்த ஆத்மாக்கள் தான் இல்லையா? இங்க இடத்துல பார்க்கும்பொழுது சூத்ரா, த்விஜபந்தூஸ் இப்படி எல்லாமே கொடுத்துருக்காங்க. 3rd கிளாஸ், ஹையர், அதாவது ஹையர் 3 கிளாஸஸ், அதாவது ஃபர்ஸ்ட் 3 கிளாஸஸ் எது, பிராமண, சத்திரியன், வைஷ்யா இல்லையா? மேலும் சூத்ரர்களுக்கு என்று அந்த வேறுபாடெல்லாம் கிடையாது. அங்கேயுமே பக்தி பண்ணக்கூடியவர்களுக்கு பகவான் வந்து தரிசனத்தை தான் கொடுக்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அவருடைய நாபிலிருந்து வந்தவர் யாரு, பிரம்மர் தான் இல்லையா? கர்ப்போத கஷாயி விஷ்ணு. அதனால்தான் பங்கஜ நாபி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. பங்கஜ நாபி லார்ட் அக்செப்ட்ஸ் அர்ச்ச விக்கிரகம் ஃபார்ம். அதாவது இந்த இடத்துல எந்தெந்த இதுல வந்து செய்யப்பட்டிருக்கக்கூடிய அர்ச்ச விக்கிரகம் நாம் பார்க்கிறோம். அதாவது எதுல பண்ணிருக்காங்க, அதாவது மனதளவு மானசீகமாக பகவானை சேவிக்கிறது, அங்கேயே அந்த அர்ச்சவிக்கிற ரூபமாக கருதி அவரை மனசால பிரார்த்திக்கிறது. அடுத்து வந்து மரத்தால் ஆனது, எஸ்பெஷலி ஜெகநாதரை பார்க்குறோம் இல்லையா, மரத்தால. மண்ணால செய்யறது இல்லையா? அடுத்து வந்து உலோகத்தால செய்யறது, இது இப்போ பஞ்சலோகத்துல செய்யறாங்க இல்லையா, அந்த மாதிரி. அதே மாதிரி அழகா ரத்தினங்கள் பொதிக்கப்பட்ட மாதிரி செய்யறது இல்லையா, ஜுவல்ஸ் மாதிரி. அதுக்கப்புறம் மேலும் வந்து பெயிண்டிங், நம்ம எல்லாமே இந்த பெயிண்டிங் எல்லாம் இருக்கு இல்லையா, போட்டோல பாக்குறோம் இல்லையா, அது. அடுத்து வந்து ஓவியமா பாக்குறது, அதாவது ஃபார்ம் ஆஃப் சாண்ட், அதாவது மண்ணால செய்யப்படக்கூடியது. இத்தனை விதமான விதத்துல வந்து பகவானுடைய அர்ச்ச விக்கிரகத்தை வந்து செய்து வந்து சேவிக்கிறது, இதெல்லாமே உண்டு. ஸோ மேலும் அவர் அணிந்திருக்கக்கூடிய தாமரை மாலை, அதனால அவருக்கு வந்து பங்கஜ மாலினி அப்படின்னு பெயர் ஆக்சுவலி. ஸோ மனதளவு மெடிடேட்டர்ஸ் வர்ஷிப் ஃபார்ம் வித்தின் த மைண்ட், மனசுக்குள்ளேயே தியானிப்பவர்கள் வந்து மனசுக்குள்ளேயே பகவானை வந்து சேவிக்கிறாங்க. மேலும் அதாவது ஆச்சாரியர்கள் எல்லாமே வந்து கோயில் குளங்கள்லாம் எதுக்கு நம்ம வச்சிருக்காங்க சொல்லுங்க? மனசாலேயே நம்ம வந்து வேண்டிக்கலாம் இல்லையா? ஏன் கோயில் குளங்கள் எல்லாம் வச்சிருக்காங்க? அட்லீஸ்ட் அந்த ஒரு க்ஷணமாவது நம்ம இல்லையா, எப்பவுமே இந்த இடத்துல நம்ம பௌதீகத்துல உழந்துட்டு கொண்டிருக்க நாம கோயிலுக்கு போகும்பொழுது அந்த மைண்ட் பாத்தீங்கன்னாக்கா இட் வில் பி மோர் இன்க்ளைன்ஸ் டுவர்ட்ஸ் த பகவான் இல்லையா? அங்கே சென்று சேவை பண்ணக்கூடிய அந்த தருணத்திலேயாவது நாம வந்து இறைவனிடத்துல வந்து மனசை லயிக்க முடியும் இல்லையா? எல்லா தருணத்திலுமே நம்மளால முடியாது. இதை நீங்க எப்படி இதனுடைய எஃபெக்டை நீங்க பார்க்கலாம்னா, ஏகாதசி நாளைக்கு எடுத்துக்கோங்க. ஏகாதசி அன்னைக்கு நாம என்ன பண்ணுவோம், கண்டிப்பா கோயிலுக்கு போவோம் இல்லையா? வேற எந்த நாளைக்கு நம்ம போறோமோ இல்லையோ, ஏகாதசி அப்போ நம்ம கண்டிப்பா கோயிலுக்கு போவோம். அன்னைக்கு நீங்க வீட்டுல உட்காந்து சாண்டிங் பண்ணுங்க, அதே மாதிரி கோயில போயிட்டு உட்காந்து சாண்டிங் பண்ணி பாருங்க. பாத்தீங்கன்னாக்க நல்ல வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. நீங்க உபவாசம் மிச்ச நாள் கூட நீங்க அந்த டிஃபரன்ஸ் கண்டுபிடிக்கலாம். ஆனா மிச்ச நாள் வந்து நம்ம வயிற்றுக்கும் உணவு எடுக்கும் பொழுது நம்ம
அந்த உணவுக்கேற்ற அந்த இது வந்து சோர்வு, இல்லைன்னா நிறைய சாப்பிட்டா நமக்கு அயர்வு இல்லையா? ஸோ சோம்பேறித்தனம் இதெல்லாமே இருக்கும். ஆனா உபவாசம் அன்னைக்கு நாம ரொம்ப உணவே எடுத்துட்டா கூட ஒரு மாதிரி ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி வந்து நம்ம லிமிட்டடா எடுத்துக்கும். இப்போ வயிறு பார்த்தீங்கன்னாக்கா எம்டியா இருக்கு. ஸோ அப்போ நம்முடைய ஃபோக்கஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சுலபமா நம்மளால ஃபோக்கஸ் பண்ண முடியும். நாம ஜபங்கள் நல்லா பண்ண முடியும். வீட்லயே நம்ம நாம ஜபங்கள் பண்ணும்போது ஃபோக்கஸ் நிறைய தான் இருக்கும். ஆனா அதை விட அதிகமா இருக்கிறது வந்து கோயில்ல போகும்போது. ஏன்னா அந்த இடம் இன்னும் தூய்மையாகும். எத்தனையோ புண்ணிய ஆத்மாக்கள் இல்லையா, பக்தர்கள் எல்லாம் ஒன்று கூடி இருக்கக்கூடிய அந்த ஒரு வைப்ரேஷனே வந்து பாத்தீங்கன்னா இறைவன் வந்து நம்ம அந்த இடத்துல அந்த வைப்ரேஷனை பார்க்கலாம். ஸோ யூ கேன் see that. அதனால தான் இந்த கோயில் வழிபாடே வச்சதுக்கான காரணம் எதுக்குன்னாக்கா தூய்மை. அந்த இடத்துல பக்தி செய்யறதுக்கு வந்து தூய்மையான ஒரு ஸ்தலம். அட்லீஸ்ட் இந்த ஒரு ஃபியூ மினிட்ஸாவது நம்ம வந்து இந்த உலகாயுத பந்தங்களிலிருந்து விடுபட்டு ஃபோக்கஸ்டா பகவானை சேவிக்கிறதுக்கான ஒரு பிராப்தத்தை ஒரு கனிஷ்ட அதிகாரிக்கும் அந்த பிராப்தம் கிடைக்கட்டும்ன்றதுக்காக தான் இந்த அர்ச்சவிக்கிற வழிபாடை வந்து கொண்டு வரப்பட்டது. மேலும் வந்து இந்த அப்ப நமக்கு என்ன மாதிரி வந்து எடுத்து சொல்றாங்க, நமக்கு பகவானுடைய திருவடிகள்ல இருந்து தான் எடுத்தோடனே மேல பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? பகவானுடைய பாதங்கள்ல இருந்து சேவிச்சுக்கணும்னு தான் நம்ம எல்லா இடத்துலயுமே படிக்கிறோம். ஆனா குந்தி தாயார் இந்த இடத்துல வந்து ரிவர்ஸா பண்ணாங்க. ஏன்னா அவங்க பாதத்துல இருந்து சேவிச்சிருந்தா ஒருவேளை பகவான் வந்து ஒரு மாதிரி வெட்கப்பட்டிருக்கலாம் இல்லையா? அதாவது சங்கோஜம் அடைந்திருக்கலாம். ஏன்னா அவர் இளையவர், பகவான் வந்து அதாவது இந்த உறவு முறையில ஸோ அத்தை வந்து நம்மள இந்த மாதிரி சொல்றது கரெக்ட் வராதுன்றது அந்த மாதிரி ஃபீல் பண்ணக்கூடாது பகவான் எந்த தருணத்திலுமேன்றதுக்காக தான் அவ்வளோ நாலெட்ஜபிளா இருக்கக்கூடிய குந்தி தேவி இவ்வாறு வந்து அவர் வந்து பகவான புகழாரங்கள் சூட்டுகிறார். ஸோ இல்லைன்னா அதர்வைஸ் நம்ம வந்து பாதங்கள்ல இருந்து தான் நாம பகவானை சேவிக்கணும். யதா ரிஷிகேஷ காலேன தேவகி கம்சேன ருத்ராட்சிதம் சுஷார்பிதா விமோச்சிதா ஹம்ச சஹதாத்மஜ சஹாத்மஜா விபோ த்வயைவ நாதேன முஹுர் விபத் கனாத். எஸ், யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க. எஸ் மாதாஜி. மொழிபெயர்ப்பு. இறைவருக்கு இறைவனும் புலன்களுக்கு அதிபதியுமான ரிஷிகேஷனே, பொறாமை கொண்ட கம்சமன்னனால் சிறைப்படுத்தப்பட்டு துன்பத்திற்கு ஆளாகி இருந்த உங்களுடைய தாயான தேவகியையும் என்னையும் என் மகன்களையும் கூட தொடர்ச்சியான பல அபாயங்களிலிருந்து தாங்கள் விடுவித்தீர்கள். பொருளுரை. தேவகியின் 8வது மகனால் கிருஷ்ணரால் கொல்லப்படுவதற்கு அஞ்சிய பொறாமை கொண்ட கம்சமன்னன் கிருஷ்ணரின் தாயும் கம்சனின் தங்கையுமான தேவகி அவளது கணவரான வசுதேவருடன் சிறையில் அடைக்கப்பட்டாள். கிருஷ்ணருக்கு முன் பிறந்த தேவகியின் எல்லா குழந்தைகளையும் அவன் கொன்று தீர்த்தான். ஆனால் இந்த ஆபத்திலிருந்து கிருஷ்ணர் தப்பினார். ஏனெனில் அவரது வளர்ப்பு தந்தையான நந்த மகாராஜனின் வீட்டிற்கு அவர் மாற்றப்பட்டார். குந்தி தேவியும் அவளது மகன்களும் கூட தொடர்ச்சியான அபாயங்களில் இருந்து காப்பாற்றப்பட்டனர். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தேவகியின் மற்ற குழந்தைகளை காப்பாற்றவில்லை, ஆனால் குந்தி தேவியின் குழந்தைகளை அவர் காப்பாற்றினார். இவ்வாறாக பகவான் குந்தி தேவிக்கு அதிக ஆதரவை காட்டினார். தேவகியின் கணவர் உயிருடன் இருந்தார், ஆனால் குந்தி தேவியோ ஒரு விதவை. மேலும் அவளுக்கு உதவ கிருஷ்ணரை தவிர வேறு ஒருவரும் இருக்கவில்லை என்பதாலேயே கிருஷ்ணர் அப்படி செய்தார். முடிவு என்னவெனில், அதிக ஆபத்தில் உள்ள ஒரு பக்தருக்கு கிருஷ்ணர் அதிகமான ஆதரவை அளிக்கிறார். சில சமயங்களில் தூய பக்தர்களை அவர் இத்தகைய அபாயங்களில் புகுத்தி விடுகிறார். ஏனெனில் நிராதரமான அந்நிலையில் பக்தர் ஒருவர் பகவானிடம் அதிக பற்று கொள்கிறார். பகவானிடம் எவ்வளவு அதிகமான பற்று ஏற்படுகிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு அதிகமான வெற்றி பக்தருக்கு காத்திருக்கிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. வெரி நைஸ் பர்பெக்ட் இல்லையா? நம்ம எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கிறோமோ அவ்வளவுமே நமக்கு வந்து நல்ல ஒரு ரியலைசேஷன் இல்லையா? இதெல்லாமே ஆன்மீக தளத்துல இருந்து பார்க்கணும், பௌதிக தளம் கிடையாது. பௌதிக தளத்துல நமக்கு என்ன கிடைக்கணுமோ பகவான் கொடுப்பார். நமக்கு எது தேவையோ அவர் கொடுப்பார். ஓகே, நமக்கு தேவையற்றதை அவர் கண்டிப்பா கொடுக்க மாட்டார். அதிகமாக பந்தப்படக்கூடிய அந்த சூழ்நிலைகள் நமக்கு கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். ஸோ அதனால நமக்கு என்ன ஒரு மார்க்கத்துல நம்ம போனா நம்முடைய நிலை வந்து இறைவனிடத்துல போக முடியுமோ, அவருக்காக தொண்டு புரியுமோ, அத்தகைய ஃபேவரபிள் சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே பகவான் வந்து அருள் பாலிப்பார் இல்லையா? இங்கே ஸோ அதாவது 8வது குழந்தை, அதாவது மாஸ்டர் ஆஃப் சென்சஸ் ரிஷிகேஷா, புலன்களுக்கு அதிபதி இல்லையா? அதுக்கப்புறம் தேவர்களுக்கெல்லாம் தேவராக இருக்கக்கூடியவர். யூ ஹாவ் ரிலீஸ்ட் யுவர் மதர் தேவகி இல்லையா? ரொம்ப ஆண்டு காலம் வந்து தேவகியும் வசுதேவருமே அந்த காலாகிரகத்துல அடைக்கப்பட்டாங்க கம்சனுடைய பொறாமையினால.
ஸோ அண்ட் மீ அண்ட் மை சில்ட்ரன் ஃப்ரம் தி சீரீஸ் ஆஃப் கான்ஸ்டன்ட் டேஞ்சர்ஸ், என்னுடைய பிள்ளைகளையுமே நீ எப்பொழுதுமே ரட்சித்தாய் என்பதை இந்த இடத்துல குந்தி தேவியார் வந்து நினைவு கூறுகிறார். தேவகி த மதர் ஆஃப் கிருஷ்ணா இல்லையா, அந்த சிஸ்டர் ஆஃப் கிங் கம்சா வாஸ் புட் இன், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அவங்கள வந்து காலாகிரகத்தில் அடைக்கிறாங்க. அவருக்கு முன்ன பிறந்த 6 குழந்தைகளையுமே வதைத்து விடுகிறார்கள். 7வது குழந்தை வந்து ரோஹிணி தாயாருடைய கருவுக்கு மாற்றப்படுகிறது இல்லையா. ஸோ அந்த குழந்தை வந்து கருவிலேயே போயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க 7th. ஓகே, 8th தான் வந்து கிருஷ்ணர் வந்து வந்தது ஆக்சுவலி. பட் கிருஷ்ணாவுமே வந்து அந்த குழந்தைகளை அந்த 6 குழந்தைகளுமே வந்து கம்சன் வதைத்தான் இல்லையா. அந்த இதுல இருந்து கிருஷ்ணருமே வந்து எஸ்கேப் ஆயிட்டார் இல்லையா. ஸோ மேலும் எங்க போனார், அவர் வந்து நந்தகோபர் இடத்துல போய் சேர்ந்து விட்டார் ஆக்சுவலி, அதாவது வளர்ப்பு தந்தை இல்லையா. குந்தி தேவி அலாங் வித் ஹர் சில்ட்ரன் வாஸ் ஆல்சோ சேவ்டு நிறைய விஷயங்கள். இப்போ நீங்க ஏதாவது அந்த அரக்கு மாளிகையில இருந்தே பாத்தீங்கன்னாக்கா அதுக்கு முன்னாடியே வந்து அந்த இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் வரும்ன்றத வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனருக்கு வந்து மகாபாரதம் நம்ம வாசிக்கும் பொழுது இது வர்றது ஆக்சுவலி. ஸோ அவருக்கு வந்து அது ஒரு இன்ட்யூஷன், வேற ஒரு இதுவா வந்து அவருக்கு சொல்லி கொடுப்பார் ஆக்சுவலி. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்பொழுது நீ வந்து இப்படி நடந்துக்கணுங்கிறது வந்து வேறு ஒரு ஓமை கொண்டு அவர் எடுத்துரைப்பார். அந்த ஓமையை உபயோகப்படுத்தி தான் வந்து அர்ஜுனர் வந்து அந்த சாதுரியத்தை வந்து பூமிக்கடியில இருந்து நம்ம வந்து வெளியில போகணும் இல்லையா அப்படின்னு. ஏன்னா சரஸ்வதி நதி வந்து மேல பாயறது இல்லை, பூமிக்கடியில தான் பாயறது இல்லையா. ஆல்ரெடி ஒரு நதி, புண்ணிய நதிகள் எல்லாமே இந்த கலியுகம் முடியும் பொழுது எல்லாம் வந்து பூமிக்கடியில வந்து மறையுமாம். ஆல்ரெடி ஒரு நதி மறைஞ்சுதான் இருக்கு. சரஸ்வதி நதி பூமிக்கடையில தான் இன்றைக்கு கூட ஓடின்னு இருக்கு. சரஸ்வதி நதி இல்லைன்னு கங்கா யமுனா சரஸ்வதி இல்லையா. அதுல யமுனையும் கங்கையும் வெளியில பாஞ்சின்னு இருக்கு, ஆனா சரஸ்வதி நதி வந்து பூமிக்கடையில. அவ்வாறுதான் அந்த அரக்கு மாளிகளே அவங்க வந்து உள்ள வந்து சுரங்க பாதை வழியா, அதாவது வெட்டி வெட்டி உள்ள வந்து வெளியே வருவாங்க அவங்க. தே வில் கெட் எஸ்கேப் அந்த அரக்கு மாளிகையிலேருந்து, அதாவது தீ பிடிச்ச போது. ஸோ ஒவ்வொரு சங்கடத்திலையுமே நீ என்னுடைய பிள்ளைகளை வந்து காப்பாற்றினாய். இவன் தான் நீ தேவகியுடைய 6 பிள்ளைகளையுமே நீ காப்பாற்றல இல்லையா, ஆனா என்னுடைய பிள்ளைகளை நீ வந்து அதிகமாக காப்பாற்றினா. இங்க என்ன சுச்சுவேஷன்னா, தேவகிக்கு வந்து கணவர் இருந்தார் இல்லையா, ஆனா குந்தி தாயாருக்கு கணவர் கிடையாது. யாருக்கு அதிகமான டிபெண்டன்சி இருக்கோ அவங்களுக்கு இந்த ஒரு இது வந்து நம்ம ஊமையா நம்ம வந்து பார்க்கும் பொழுது வாழ்க்கையில ஒரு அன்றாட விஷயங்களை நீங்க பார்க்கலாம். ஒரு தாய்க்கு வந்து 4 பிள்ளைகள் இருந்தா அந்த பிள்ளைகளை யார் சாதுரியமா செயல்பட்டு போறாங்களோ அந்த தாய் வந்து அவங்கள வந்து அவங்க பொழைச்சிப்பாங்கன்னு விட்டுருவாங்க இல்லையா. அவன் எப்படி இருந்தாலும் வந்துருவான் வெளியில அப்படின்ட்டு. ஆனா அதே வீக்கா இருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு வந்து தாய் வந்து நிறையவே வந்து சப்போர்ட் பண்ணி அவங்கள வந்து மேல எடுத்துட்டு வரணும்ன்ற அந்த முயற்சி அவங்க பண்ணுவாங்க. அதே போலதான் பகவானும். இந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் தாய்க்கு எப்படி வந்தது, தாயும் தந்தையுமா இருக்கக்கூடிய பகவானுடைய குவாலிட்டி அது ஆக்சுவலி. அதான் நமக்கு பிள்ளைகள் இருந்தாலும் எந்த குழந்தைக்கு எந்த மாதிரி சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு தாய் வந்து எப்பவுமே வந்து அலசி ஆராய்வா. அந்த நிலை தான் இந்த இடத்துல. புட்ஸ் புயர் டிவோட்டிஸ் இன் சச் டேஞ்சர். ஏன் அரக்கு மாளிகையில வந்து அந்த டேஞ்சர் ஆச்சு இல்லையா, அவங்க பிராணனுக்கே வந்து அந்த டேஞ்சர் வந்தது. ஆனா அவரால் வரல, ஆனா அந்த டேஞ்சர் வந்தப்போ ரட்சணை என்பதும் கொடுத்தார். அப்பயும் அவங்க இறைவன் மீது இருந்த நம்பிக்கை வந்து அவங்க என்னைக்குமே விடல. சோ அவங்க தூய பக்தர்கள். மேலும் அதாவது திரௌபதியினுடைய அவமானம் இல்லையா, சோ துயில் உரியக்கூடிய அந்த சுச்சுவேஷன்லயுமே பகவான் அவளுக்கு வந்து ரட்சணை கொடுத்தார் இல்லையா. சோ ஒவ்வொரு சூழ்நிலையுமே பக்தர்களுக்கு வந்து பகவான் ரட்சணை கொடுத்துட்டே இருக்கார். ஆனா யாருக்கு வந்து அதிகமான ரட்சணை என்றால் எதுவுமே இல்லாத ஒரு சுச்சுவேஷன் இல்லையா, இனிமே இறைவனை தவிர வேற கதியே கிடையாது அப்படிங்கிற ஒரு நிலையில போகும்பொழுது அப்போ அதிகமான அந்த கருணை வந்து அவர்களுக்கு கிடைக்க பெறுகிறார்கள். சோ அதனாலதான் நம்ம எப்பவுமே சொல்லுவாங்க நமக்கு இல்லையா, கேவல பக்தி பண்ணுங்கோ. அதான் மனசை வந்து எதுலையுமே வந்து இது வேணும் அது வேணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கக்கூடாது. நமக்கு இந்த சங்கடம் இருக்கு, இதுக்கு வந்து நிவர்த்தி கொடுக்கட்டுமே பகவான் அப்படின்னு நம்ம உதட்டளவுல கூட நம்ம பேசாம மௌனம் காத்து இறைவனுக்கு பக்தி மட்டுமே பண்ணக்கூடிய அந்த பக்குவத்தை நாம பெறணும். அப்படிப்பட்ட ஒரு மனப்பக்குவத்துக்கு வரும்பொழுது பகவான் நமக்கு அடையப்பட்டு விடுகிறார். நம்ம வந்து அதாவது பர்ச்சேசிங் அப்படிங்கிற சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு நிலை. நாம எந்த அளவுக்கு தன்னலமற்று அடுத்து வந்து இறைவன் தாழ் மாத்திரம்தான் நமக்கு முக்கியம் இல்லையா, அவருடைய பாதங்கள் திருவடிகள் தான் நமக்கு வந்து நிழல் அப்படிங்கிற ஒரு பாவனையோட நம்ம அந்த பாதங்களை நம்ம சரணடைந்து விடுகிறோமோ அந்த அளவுக்கு பகவானும் நமக்கு வந்து அருள் பாலிக்கிறார். அவ்வளவுதான். இந்த ஒரு கான்செப்ட் புரிஞ்சாலே வாழ்க்கையில வந்து நாம பக்தியில வந்து முன்னுக்கு போக முடியும்.
ஆனா எது வரைக்கும் நம்ம பௌதீகத்துல வந்து எதிர்பார்ப்புகளை வச்சுட்டு இருக்கோமோ அந்த அளவு அந்த இதெல்லாமே நமக்கு வந்து ப்ராப்ளமா தான். அதாவது ப்ராப்ளம்ன்றதை விட நமக்கு பகவானுடைய கருணை வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்முடைய நம்பிக்கை அளவுக்கு ஏற்றவாறு நமக்கு கிடைக்கும் அந்த ப்ராப்ளம்ஸ் சால்வ் பண்றது. ஹரே கிருஷ்ணா. இது சின்னதுதான். நான் இன்றைக்கு இதோடு நிறுத்துறேன். ஓகே, 24 ஸ்லோகத்துல இருந்து நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம். அடுத்த புதன்கிழமை தான் நான் கிளாஸ் உங்களுக்கு. ஓகே, திங்கக்கிழமை வந்து தீபாவளி, அதனால வந்து நான் உங்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ண விரும்பல நான். ஸோ புதன்கிழமை நம்ம ஹாப்பி தீபாவளி மாதாஜி. ஹாப்பி தீபாவளி. நாளைக்கு கூட நம்ம கிளாஸ் இருக்கு, டோன்ட் வரி. நாளைக்கு என்ன கிளாஸ் மாதாஜி? இந்த கிளாஸ் ஆமா, முடிஞ்சு அதே இருக்கு. daily class இருக்கு. ஓகே ஹரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஒரு டவுட் மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. இப்ப வந்து இப்ப இந்திரன் வந்து இது பிரம்மகத்தி தோஷம் வருது இல்லையா, அந்த குருவை கொல்றதுனால அவனுக்கு வருது இல்லையா அப்புறம் மாதாஜி? எஸ், அவன் அனுபவிக்கிறான் ஒரு வருஷம். இப்ப வந்து போன சாப்டர்ல நம்ம வந்து அஸ்வத்தாமன் வந்து ஒரு பிராமணனா இருக்கிறான், பிறப்பால பிராமணனா இருக்கிறான். அவன் வந்து 6 வகையான அந்த குற்றங்கள்ல ஒரு குற்றங்கள் செஞ்சா கூட அவனை கொல்லக்கூடாதுன்னு திரௌபதி சொல்றாங்க இல்லையா? அப்போ வந்து பிராமணனுக்கு மட்டும் அது விதிவிலக்கா அப்படிங்கறது ஒரு கொஸ்டின் வந்து எங்களுக்குள்ள. அது கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க மாதாஜி. அதாவது பிராமணனுக்கு வந்து பிராமணர்களை நம்ம வந்து பசு பிராமணர்களை வந்து நாம துன்புறுத்தக்கூடாது, அவங்கள ஆன வரைக்கும் நம்ம வந்து ரட்சிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய. ஆனா அங்கே அஸ்வத்தாமன் செய்தது வந்து அவன் ஒரு பிராமணிக்கல் குவாலிட்டிஸோட பண்ணலாம் இல்லையா, த்விஜ பந்துவா தான் அவன் செயல்பட்டான். ஆனாலும் அவனுடைய தாய்க்கு இருக்கக்கூடிய ஒரே ஆதாரம் வந்து அவன்தான். அவனுக்கு கூட பனிஷ்மெண்ட் கண்டிப்பா கொடுத்தாங்க. பனிஷ்மெண்ட் என்பது அவனை, அதாவது முடிய வந்து அதாவது அங்கங்க இது பண்ணி விட்டுறது இல்லையா, அதுதான் பனிஷ்மெண்டா வந்து அர்ஜுனர் செய்தார். ஸோ அந்த ஒரு செயல் மட்டும்தான் நம்ம அவங்களுக்கு அவமானத்தை வேணா ஏற்படுத்தலாமே ஒழிய, ஆனா மேக்சிமம் பனிஷ்மெண்ட் அதுதான். அவங்கள உயிரை வந்து கொல்லக்கூடியது வந்து எந்த சாஸ்திர விதியிலுமே கிடையாது. அப்படி நம்ம அதாவது மோசமான ஒரு பிராமணன் இருந்தாலும் அவனை கொல்வது என்பது நமக்கு பிரம்மஹத்தி தோஷம் வரும். ஸோ நம்ம வாழ்க்கையில வந்து பிராமணர்களுக்கு அந்த செயல் வந்து கண்டிப்பாக செய்யக்கூடாது என்பது சாஸ்திர விதிகள் வந்து சொல்லப்பட்டது. பகவான் வந்து கண்டிப்பா பனிஷ்மெண்ட் கொடுத்து ஆகணும்ன்ற அந்த வாதத்தை வச்சதுனால கடைசியில வந்து அவருடைய வார்த்தையுமே பீமனுக்காகவும் பகவானுக்காகவுமே அவனுக்கு வந்து சிறு தண்டனை கொடுத்து அனுப்பிடுறாங்க, அவ்வளவுதான். சோ அங்கே வந்து கொல்லப்படணும்ன்ற அந்த இது வந்து கொடுக்கல, பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு சொன்னாங்களே தவிர அவனை கொல்றதுதான் பனிஷ்மெண்ட் என்று சொல்லவே இல்லாம எங்கேயுமே நம்ம அதை படிக்கல. நம்ம படிச்சோமா? படிக்கல மாதாஜி. அது வந்து அதுவும் இல்லாம அவனை கொல்லனா வந்து பிரம்மகத்தி தோஷம் வருது இல்லையா அவங்களுக்கு? ஆமா, கடைசியில வந்து ஐ திங்க் இந்த இப்ப உத்திரை கருவுல வந்து அவன் பண்றதுமே அதுக்கப்புறம் பகவானுடைய சாபத்தையும் பெறுகிறான் இல்லையா, யூ வில் கெட் தி கட்ஸ் ஃப்ரம் கிருஷ்ணா. சோ பெறுவார். பகவான் யாரையுமே சபிச்சது கிடையாது. ஆனா இப்போ அந்த அந்த இது, ஆனா இந்த அந்த பேராகிராஃப் இதுல வருதான்னு எனக்கு தெரியாது, எனக்கு ஞாபகம் இல்லை. அவன் இஸ் ரிசீவிங் கர்ஸ் இல்லையா, சாபத்தை பெறக்கூடிய அந்த அந்த பார்ட் இதுல இருக்கான்னு தெரியாது. ஆனாதான் அவன் எப்பவுமே சிரஞ்சீவி அப்படின்னா, சிரஞ்சீவின்னாக்கா அவன் மரணத்தை வேண்டி இருக்கணும். ஏன்னா சுலபத்துல எல்லாருக்குமே மரணத்தை கொடுக்கணும்னு நினைக்கக்கூடியவன், மரணம் தானே பரவாயில்ல அப்படின்னு அப்படியே சர்வசாதாரணமா இருந்தவன் இல்லையா. அதனால அவன் மரணத்தையே கெஞ்சி பெறணும்ன்றதுக்காக தான் வந்து அவனுக்கு அப்படிப்பட்ட ஒரு சாபத்தை தான் பகவான் எப்பவுமே வாழ்ந்துட்டே இருக்கணும் அப்படிங்கிறது. முதுமையில வாழ்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்ல மாதாஜி. வி ஆர் என்டர்ட் இன் த ஓல்ட் ஏஜ். ஸோ அவன் எப்பத்துல இருந்து இருந்துட்டு இருக்கான் இல்லையா, இன்னும் கூட இருக்கான் அப்படிங்கிறது தான் கூற்று கூட. ஹி ஹஸ் நாட் டைட் அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுகிறது. ஐ திங்க் நார்த் சம்வேர் இந்த அந்த குகைகள் வழியா அந்த இடத்துல எல்லாமே வந்து எழுத்துக்கள் இருக்கிறதா சொல்றாங்க. அது எனக்கு தெரியாது, எனக்கு அது உண்மையான்றது வந்து எனக்கு தெரியாது. ஆனா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, எப்படி இருக்கீங்கோ? நான் இப்போ ஜஸ்ட் கிளாஸ்ல உங்களை பத்தி தான் நினைச்சிட்டு இருந்தேன். நிமோனியா ஃபீவர்னு சொல்லிட்டு கடைசியில இன்னும் ஒரு 3 months ரெஸ்ட் எடுத்துக்கணும் அப்படின்னு. கேட் மாதாஜி, எடுத்துக்கோங்க, ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் கேளுங்க, நீங்க போதும், நீங்க படிக்க கூட வேண்டாம். ஓகே, கேட்டா கேட்க தூரமா இதை வச்சுட்டு கேளுங்க அப்படின்னு சொல்லி. எஸ் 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 கேளுங்க, நோ இஷ்யூஸ். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. அதுல வந்து பிராமணர்களை நம்ம கொல்லக்கூடாது, பசுவையும் கொல்லக்கூடாது, இதெல்லாமே பாவங்கள். இதெல்லாம் வந்து இந்த பாவத்திற்கு எல்லாமே வந்து விமோசனமே கிடையாது. அதை பாவத்துக்கான பலனை நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும். அதனால இந்திரன் வந்து அந்த பாவத்தை நான் அனுபவிக்கிறேன்னு ஸ்வீகரிச்சுக்கிறான். அதனால 1 வருடம் அவன் அதை வந்து அனுபவிக்கவும் செய்கின்றான் அவன்.
ஸோ அதனால நம்ம தெரிஞ்சுக்கணும். வி ஷுட் நெவர் கோ அப்படின்ட்டு. சிவனுக்கு கூட அந்த மாதிரி ஒண்ணு வந்து இல்லையா மாதாஜி? பிரம்மாவை வந்து அவர் தலையை எடுத்ததுக்கு அப்புறம் அவருக்கு இந்த பிரம்மஹத்தி தோஷம் முடிச்சிருது இல்லையா? இருக்கலாம், எனக்கு அதனுடைய டீட்டெயில் தெரியாது, இருக்கலாம். அவர் கையிலேயே அந்த தலை ஒட்டிக்கும் மாதாஜி. அதோட அவர் வந்து அலைஞ்சிட்டு இருப்பாரு, கையை விட்டு போகவே போகாது. கபாலம் மாதிரி ஏத்திக்கிட்டே போவாரு. அப்புறம் அன்னபூரணி மூலமா தான் அது வந்து கையை விட்டு விலகும்னு கேட்டிருக்க மாதாஜி புராணத்துல. ஓகே ஃபைன், எனக்கு தெரியாது, இருக்கலாம். நான் அதை இல்லைன்னு நான் சொல்லலை.